मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय। राम राम गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदाबालरूपापि विघ्नद्रिहंत्री महादंतिवक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्वभर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षदहरी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुभूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दुहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तहातं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरदादिभिः परिवृतं राहामं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहेव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधिभ्यः
ನಮೋಸ್ತು ಚಂದ್ರಾರ್ಕಮರುದ್ಗಿಣೇಭ್ಯಃ ಪೀತಾಂಬರಂ ಕರವಿರಾಜಿತ ಶಂಖಚಕ್ರಕೌಮೋದಕೀಸರಸಿಜಂ ಕರುಣಾಸಮುದ್ರಂ ರಾಧಾಸಹಾಯಂ ಅತಿಸುಂದರಮಂದಹಾಸಂ ವಾಹತಾಲಯೇಶಮನಿಶಂ ಹೃದಿ ಭಾವಯಾಮಿ ತತ್ತೇ ಪ್ರತ್ಯಗ್ರಧಾರಾಧರಲಲಿತಕಲಾಯಾವಲೀಕೇಳಿಕಾರಂ ಲಾವಣ್ಯಸ್ಯೈಕಸಾರಂ ಸುಕೃತಿಜನದೃಶಾಂ ಪೂರ್ಣಪುಣ್ಯಾವತಾರಂ ಲಕ್ಷ್ಮೀ ನಿಶಂಕಲೀಲಾನಿಲಯನಂ ಅಮೃತಸ್ಯಂದಸಂದೋಹಮಂತಸ್ವಿಂಚತ್ ಸಂಚಿಂತಕಾನಾಂ ವಪುಃ ಅನುಕದಯೇ ಮಾರುತಾಗಾರನಾಥ ಶ್ರುತಿಸ್ಮೃತಿಪುರಾಣೋಕ್ತಧರ್ಮಘೋಷಲನಿಸ್ತುಲಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯಜಲಧಿಂ ಪೂರ್ಣಾನುಗ್ರಹಕಾರಿಣಂ ಉಪನ್ಯಾಸಮಹಾರತ್ನಂ ಅಜ್ಞಾತಕಟುಭಾಷಣಂ ಅನಂತರಾಮಯೋಗೀಂದ್ರಂ ಮದ್ಗುರುಂ ಶ್ರೇಯಸೇ ಭಜೇ ಮೂಹುಕಂ ಕರೋತಿ ವಾಚಾಲಂ ಪಂಗುಂ ಲಂಘಯತೆ ಗಿರಿಂ ಯತ್ಕೃಪಾತಮಹಂ ವಂದೇ ಪರಮಾನಂದಮಾಧವಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯಜಲಧೇ ಪರಮಾನಂದರೂಪಿಣಃ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯರಾಜಸ್ಯ ಪ್ರಪನ್ನೋಸ್ಮಿ ಪದಾಂಬುಜಂ ತ್ರಯಂಬಕಪುರಾಧೀಶಂ ಗಣಾಧಿಪಸಮನ್ವಿತಂ ಗಜಾರೂಢಮಹಂ ವಂದೇ ಶಾಹಸ್ತಾರಂ ಕುಲದೀವತಂ ವಿರಾಜಂತಂ ತ್ರಿನಯನೇ ವಳ್ಳೀಸೇನಾಪತಿಂ ಪ್ರಭುಂ ವಾಂಛಿತಾರ್ಥಪ್ರದಂ ವಂದೇ ಷಣ್ಮುಖಂ ಕುಲದೀವತಂ ಬುದ್ಧಿರ್ಬಲಂ ಯಶೋ ಧೈರ್ಯಂ ನಿರ್ಭಯತ್ವಮರೋಗತಾ ಅಜಾಡ್ಯಂ ವಾಕ್ಪಟುತ್ವಂಚ ಹನುಮತ್ಸ್ಮರಣಾತ್ ಭವೇತ್. ಅಂಜಿರೇ ಒನ್ರು ಪೆಟ್ರಾನಂಜಿರೇ ಒನ್ರೈತ್ತಾವಿ ಅಂಜಿರೇ ಒನ್ರಾರಾಗ ಆಹಾರಿಯರ್ಕಾಗಯೇಗಿ ಅಂಜಿರೇ ಒನ್ರು ಪೆಟ್ರಾನಂಗೈ ಕಂಡು அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊ நிடிச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமலத்திரிவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நான் உடைத்தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரஜே நம. சீதாலக்ஷ்மண பரதசத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராஜ பரபிரம்மணே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ಸ್ವಸ್ತ್ಯಸ್ತು ಸಮಸ್ತ ಸನ್ಮಂಗಳಾನಿ ಸಂತು ಸಮಸ್ತೈಶ್ವರ್ಯ ಪ್ರಾಪ್ತಿರಸ್ತು ಶ್ಲೋಕೈಕದೇಶ ಶ್ರವಣ ಪಠನ ಮಾತ್ರೇಣ ಭಕ್ತುಶ್ಚ ಶ್ರೋತೃಣಾಂ ಧರ್ಮಾದಿ ನಿಖಿಲ ಪುರುಷಾರ್ಥ ಸಿದ್ಧಿಪ್ರದೇ ಸಮಸ್ತ ಕರಿಕಲ್ಮಷಾಪನೋತನ ಪಟುತರೆ ಶ್ರೀಮತ್ ರಾಮಾಯಣೇ ವಾಲ್ಮೀಕಿಯಾದಿ ಕಾವ್ಯೇ ಸುಂದರಕಾಂಡೇ ಅದ್ಯ ವರ್ತಮಾನ ಕಥಾ ಪ್ರಸಂಗ ಪೂರ್ವಕಥಾ ಸಂಗ್ರಹಶ್ಚ ಶ್ರೀಹರಿಯೇ ನಮಃ. ಶ್ರೀಯಪ್ಪದಿಗಾನ ಶ್ರೀ ಗುರುವಾಯೂರಪ್ಪನುಡಿಗೆ ಪರಮಾನುಗ್ರಹ ವಿಶೇಷತ್ತಾದ ನಡೆದು ಬರಕೂಡಿ ಇಂದ ಶ್ರವಣ ಯಜ್ಞತ್ತು ಪೂರ್ವ ಚರಿತ್ರ ಆಂಜನೇಯ ಸ್ವಾಮಿ ತನ್ನ ಗುರುವಾ ಇರಕ್ಕೂಡಿಯ ಸೂರ್ಯ ಭಗವಾನಕ್ಕೂ ಇನ್ನೂ ಪಲ ದೈವಗಳಕ್ಕೆಲ್ಲ ನಮಸ್ಕಾರ ಮಣ್ಣಿಟ್ಟು ತನ್ನ ಶೂಳ್ದು ನಿಕ್ಕಕ್ಕೂಡಿಯ ವಾನರಗಳ ಪಾರ್ತು ಪರಮ ಗಂಭೀರಮಾ ಲಂಕೆಯಲ್ಲಿ ಹೋಗಿ ಸೀತೆಗೆ ಪಾರ್ತೇ ತಿರುಂಬುವೇನು ವರುಂಗೈಯೋಡ ವರಮಾಟೇನು ಗರ್ಜಿಚ್ಚುಟ್ಟು ತನ್ನ ಗರುಡನ ಪೋಲ ಭಾವಿತ್ತುಕೊಂಡು ಅತಿವೇಗಮಾ ಕಡಂಬಿನಾಳ್ ಎಂದು ನೇಟ್ರ ದಿನಂ ಪೂರ್ತಿ ಸೇರದು ಉತ್ಪಪಾತಾಥ ವೇಗೇನ ವೇಗವಾನ್ ಅವಿಚಾರಯನ್ ಸುಪರ್ಣಮಿವಚಾತ್ಮಾನಂ
மேகனே சகபி குஞ்சரகா வால் விஷைத்தெடுத்து வள்வேள் மடக்கி மாகார் முடுக்கி மாறத்தோள் விஷை துணைகள் பொங்க கழுத்தினை சுருக்கி தூண்டுங்கால் கண்புலங் கருவா வண்ணம் மேல் விஷைத்து எழுந்தான் உச்சி விரிஞ்சாடு உறிஞ்ச வீரன். இதே திருஷ்டாந்தம் கருடனை போல தன்னை பாவித்துக் கொண்டு கிளம்பினார்னு இதே திருஷ்டாந்தத்தை சம்புராமாயணத்திலையும் முதல் ஸ்லோகத்தில் சொன்னாள். தத்தோ ஹனுமான் தசகண்டனீதாம் சீதாம் விஜேதும் பதிச்சாரணானாம் மகேந்திர சைலஸ்ய கஜேந்திர வேகா பிரஸ்தாத் உதஸ்தாத் பிரதமான வேகா. ஆஞ்சலின் கிளம்பின வேகத்தில் பல மரங்களெல்லாம் அப்படியே வேரோடு வெளியில் வந்து ஒரு முகூர்த்த காலம் பின்னாடியே தொடர்ந்து வந்துதான். முகூர்த்தம் கபிமன்பயுகு பிரஸ்திதம் தீர்க்கமத்வானம் ஸ்வபந்தும் இவபாந்தவாக. வெகு தூரம் யாத்திரை கிளம்பி போகக்கூடிய பந்து பின்னாடி பல பேர் வழி அனுப்புறதுக்காக போற மாதிரி இந்த மரங்கள்லாம் கூட தொடர்ந்து வந்ததுனால் பிரஸ்திதம் தீர்க்கமத்வானம் ஸ்வபந்தும் இவபாந்தவாக. ஆஞ்சநேயனுக்கும் இந்த மரத்துக்கும் என்ன உறவு, என்ன பாந்தவியம் வந்துடுத்து? வானரங்கள் மரத்தில் தானே வாசம் பண்ணும், அதனால ரொம்ப நாள் வாசம் பண்ணதுனால நெருங்கிய பாந்தவியம். பிரஸ்திதம் தீர்க்கமத்வானம் ஸ்வபந்தும் ஜிவபாந்தவாக. இன்னொரு திருஷ்டாந்தம் சொன்ன, சைன்யங்கள்லாம் ராஜா பின்னாடி தொடர்ந்து போற மாதிரி இந்த மரங்கள்லாம் கூட தொடர்ந்து வந்துதான். சைன்யாயி வமஹீபதிம், ஆஞ்சநேயனுடைய ரூபம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்ததுன்னு சொல்ல முடியலேன்னு சொன்ன வால்மீகி இன்டைரக்டாக சொல்லிவிட்டார். ஆஞ்சநேயருடைய நிழலானது ஜலத்தில் விழருது, சமுத்திர ஜலத்தில் விழருது. 30 யோஜன நீளமாக 10 யோஜன அகலமாக இருந்தான். 30 யோஜன விஸ்தீர்ணா தசயோஜனமாயதா சாயாவான ரசிம்மஸ்ய ஜலே சாருதரா பவது. சாரு தரா, தரேங்கிற ஒரு சஃபிக்ஸ் வந்தால் கம்பேரிட்டிவ் டிகிரி, சாருன்னா அழகு. இன்னும் அழகாக இருந்தது சாரு தரா பவது, மோர் பியூட்டிஃபுல் அப்படின்னு அர்த்தம். எதை விட அதிகமாக அழகாக இருந்ததுன்னு சொல்லலை, நாம் அனுமானத்தால் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சாகித்யத்தில் துவனின்னு பேர். துவனின்னா அலங்காரத்தில் ரொம்ப வசந்த அலங்காரம். தட் விச் இஸ் லெட் டு தி கிரியேட்டிவ் இமேஜினேஷன் ஆஃப் தி டிசர்னிங் ரீடர் பட் நாட் எக்ஸ்பிளிசிட்லி ஸ்டேட்டட். அதான் துவனி. பூமியில் விழுந்தா இந்த 30 யோஜனங்கிறது 300 மைல், 300 மைல் பை 100 மைல்ஸ். இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிழலை தாங்கிறதுக்கு பூமியில் சேர்ந்தாப்புல இன்ட்ரப்ஷன் இல்லாத ஒரு இடம் கிடையாது. அதனால புரோக்கனாக தான் அந்த ரிஃப்ளக்ஷன் தெரியும். சமுத்திரத்தில் ஜலத்தில் விழற போது முழுக்க விழருது, எந்த விதமான தடையும் இல்லாமல் விழறதுனால்தான் நிலத்தில் விழுந்திருந்தா இந்த நிழல் எப்படி தெரிஞ்சிருக்குமோ அதை விட ஒருபடி அதிகமாக அழகாக இருந்ததுன்னு. ஜலே சாருதரா பவது சாயாவான ரசிம்மஸ்ய ஜலே சாருதரா பவது. தேவர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள் எல்லாம் ஆகாசத்திலேருந்து புஷ்பவருஷ்டியை வர்ஷிச்சாலாம் ஆஞ்சநேயன் மேலே. பவருஷுகு புஷ்பவர்ஷாணி தேவகந்தர்வச்சாரணாக ததாபனகிதம் சூர்யஹ ப்ளவந்தம் ப்ளவகேஸ்வரம் சிஷேவேச ததாவாயு ராமகார்யார்த்த சித்தயே. ததாபனகிதம் சூர்யஹ, சூரியன் அதிகமாக உஷ்ணத்தை கொடுக்கலையா, ராமகாரியத்தமாக கிளம்பி போயிட்டு இருக்கார். இவருக்கு நாம் அனுகூலமாக இருக்கணும், சூரியன் ரொம்ப வெயில கொடுக்கல. வாயு பகவான் ரொம்ப அனுகூலமாக மென்மையாக தென்றல் காத்தா வீசுகிறார். சிஷேவே சததா வாயு ராமகாரியார்த்த சித்தையே. 80-85 இருக்கும் ஸ்லோகங்களில் இருக்கும், 80-85 இருக்கும். ததாபனகிதம் சூர்யா ப்ளவந்தம் ப்ளவகேஸ்வரம் சிஷேவே சததா வாயு
ராமகாவியார்த்த சித்தஜெகே. அப்ப சமுத்திரராஜா பார்த்த இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த சகரபுத்திரர்களால் தான் நான் உருவாக்கப்பட்டேன். அதே இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய ராமனுடைய காரணமாக கடலில் போகிறார் ஆஞ்சநேயர். நான் இவருக்கு உபகாரம் பண்ணாமல் போயிட்டா உலகத்தில் எல்லாரும் என்னை நிந்திரம் பண்ணுவா. அஹம் இக்ஷ்வாகுநாதேன சகரேண விவர்தித இக்ஷ்வாகு சசிவச்சாயம் நாகாவசீதிதுமர்கதி. இங்கே ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்க்கணும். சகரனால நான் தோண்டப்பட்டேங்கிற அகம் இக்ஷ்வாகுநாதேன சகரேன விவர்திதா. சகரம் தோன்றினதாக சரித்திரம் இல்லை. சகர புத்திரர்கள் தோன்றினதுனால்தான் சாகரம்னு பேர் வந்தது சமுத்திரத்துக்கு. ஆனால் இங்கே சகரேன விவர்திதான்னு இருக்கே அப்படின்னா சகரம் சொன்னதுனால்தானே சகர புத்திரர்கள் 60,000 பேரும் பூமிக்கு போய் தோண்டினார். டைரக்டாக இவர் மம்பட்டி எடுத்துன்னு தோணணும்னு அவசியம் இல்லை. இவர் போட்ட உத்தரவால் தானே இது நடந்தது. ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த காலத்தில் மோஸ்ட் ரினவுண்ட் இன்ஜினியர் ஆஃப் இந்தியா சார் விஸ்வேஸ்வரய்யா. விஸ்வேஸ்வரய்யா நிர்மாணம் பண்ணார் அப்படின்னா அவர் போய் நேரடியாக கையில் ஒரு கடப்பாறையை வச்சு நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் உத்தரவு போட்டு பிளான் பண்ணி கொடுத்தா அதுக்கு தந்து அப்புறம் யாரோ எக்ஸிக்யூட் பண்ணுறா. அந்த மாதிரி சகர மகாராஜா போட்ட உத்தரவாக ஏற்பட்டதுங்கிறதுனால தான் அகம் இக்ஷ்வாகுநாதேன சகரேண விவர்திதா இக்ஷ்வாகு சசிவச்சாயம் நாஹாவசீதிதுமர்ஹதி. விஸ்வேஸ்வரய்யான்னு சொல்கிற போது ரொம்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய இன்ஜினியர்னு தான் தெரியும். 100 வருஷம் இருந்தார்னு தெரியும். ஆனால் ரொம்ப தெரியாத ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம காஞ்சிகாமகோடி மடத்துக்கும் அவருக்கும் ரொம்ப நெருங்கின ஒரு சம்பந்தம். நம்ம மகாபிரிவா 68வது பீட்டம். 66வது பீடத்தில் அவளுடைய திருநாமாவையும் அதே திருநாமாவை தான் நம்ம மகாபிரிவாக தரிச்சா. 66வது பீடத்தில் இருந்த ஆச்சாரியால் அவள் தான் நம்ம மகாபிரிவாவை ஐடென்டிஃபை பண்ணி அடுத்தாப்பல் பட்டத்துக்கு வரணும்னு கட்டாட்சத்தால் அனுகிரகம் பண்ணுது. 1891 to 1907 66வது பீடம். அவளுடைய பீட்டாதிபத்திய காலத்தில் தான் சின்ன குழந்தையா சார் விஸ்வேஸ்வரியா அங்கே அழைச்சின வரப்பட்டு அவர் சீக்கிரம் உபநயனம் பண்ணி வைக்கணும்னு ஆச்சாரியால் அனுகிரகம் பண்ணி அப்புறம் நடந்த உபநயனம் அவருக்கு விஸ்வேஸ்வரய்யாவுக்கு. இது ஒரு கட்டுரையில் படித்தேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எப்போ நடந்திருக்கு இந்த சம்பவம். ரொம்ப பேருக்கு தெரியாது. இது மாதிரி எந்த துறையாக இருந்தாலும் ஆச்சாரியாளுடைய அனுகிரகம் அவளுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன். சகரம் விருத்தி பண்ணுது. நான் அந்த சகர வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய ராமனுடைய காரியத்துக்காக புறப்பட்டு வரக்கூடிய ஆஞ்சநேயனுக்கு உபகாரம் பண்ணலனா என்னை பார்த்து எல்லாரும் நிந்திரம் பண்ணுவா. உடனே மைனாக பிரபதத்தை போய் தூண்டினார் சமுத்திரராஜா. நானும் கடன்பட்டிருக்கேன், நீயும் கடன்பட்டிருக்கேன். என்ன இது மைனாக பிரபதம் பின்னாடி ஃபர்ஸ்ட் பர்சன் தான் நேரேட் பண்ண போறார் ஆஞ்சநேய சுவாமிக்கு. கிருதயுகத்தில் பர்வதங்களுக்கெல்லாம் ரெக்கை இருந்தது. பறந்து எந்த இடத்துக்கு போனால் போய் சேரக்கூடிய சக்தி இருந்தது. பூர்வம் கிருதயுகே தாத்த பர்வதா பக்ஷினோ பவன் தேபி ஜக்முஹு திசஸ்வர்மா கருடானித வேகினஹ. கருட வேகத்திலையும் வாயு வேகத்திலையும் இஷ்டத்துக்கு சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருந்தது பர்வதங்கள்லாம். ஒரு இடத்துல திடீர்னு ஒரு மலை வந்து இறங்கினா என்ன ஆகும் நினச்சி பாருங்க. எலிமெண்ட்ரி ஃபிசிக்ஸ், மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி, என்ன ஆகும் அந்த இம்பேக்ட் தாங்க முடியுமா? அதனால இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த ரெக்கைகள்லாம் வெட்டி தள்ளினான். பக்ஷாம்ஸ் சிச்சேத வஜ்ரேன பர்வதானாம் சதக்ரதுஹு. இந்த மைனாக பர்வதத்தை மாத்திரம் ஜலத்துக்குள்ள கொண்டு வந்து மறைச்சு வச்சு விட்டார் வாயு பகவான். தவ பித்ரா அபிரக்ஷிதா, உங்க அப்பாவால் நான் காப்பாற்றப்பட்டேன்னு ஆஞ்சநேயர்கிட்ட சொல்ற போது சொல்றார் மைனாக பர்வதம். குப்த பக்ஷ சமக்ரஸ்ச தவ பித்ரா அபிரக்ஷிதா. அதனால நீ ரொம்ப வாயு பகவானுக்கு நீ கடன்பட்டிருக்க, நான் சூரிய வம்சத்துக்கு கடன்பட்டிருக்கேன். ரெண்டு பேருடைய கடனையும் தீர்த்துக்கிறதுக்கு சரியான ஒரு தருணம் இது. அதிதிக்கில பூஜார்கா பிராகிருதோபி விஜானதா தர்மம் ஜிக்யாசமானேன கிம் புனஸ்துவாதிருஷோ மகான். செய்கின்றிய என்றைக்குமே மறக்கப்படாது. வேற எந்த விதமான பாபத்துக்கும் பரிகாரம் உண்டு.
செயல் என்று மறந்தவனுக்கு பரிகாரம் கிடையாது. கிஷ்கிந்தா காண்டத்தில் வால்மீகி சொன்னாள், பசுவை கோஹத்தி பண்ணக்கூடியவனுக்கு, பிரம்மஹத்தி பண்ணக்கூடியவனுக்கு, சுறாபானம் பண்ணக்கூடியவனுக்கு, திருடனுக்கு, விரதத்துல பங்கம் வரக்கூடியவனுக்கெல்லாம் பிராயஷ்சித்தம் சொல்லியிருக்கா. பிரம்மக்னேச்ச சுறாபேச்ச சோரே பக்னவிரதே ததா நிஷ்கிருதிகி விகிதா சத்விகி கிருதக்னே நாஸ்தி நிஷ்கிருதிகி. செய்தன்று மறந்தவனுக்கு மாத்திரம் பரிகாரமே சொல்லலை. இது வள்ளுவர் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி, வால்மீகி ஸ்லோகம் கிஷ்கிந்தா காண்டத்துல இருக்கு, அதை வள்ளுவர் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி, என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு, ஒரே ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டார். கிருதேச பிரதி கர்த்தவ்யம் ஏஷ தர்ம சனாதனஹா சோயம் தத் பிரதிகாரார்த்தி தொத்த சம்மானமருகதி. அதனால செயலன்றியை காட்டுறதுக்கு உனக்கு தகுந்த தருணம்னு மைனாக பர்வதத்தை அப்படி தூண்டி விட்டாள். மைனாக பர்வதம் அங்கேருந்து ஜலத்துக்கு மேலே வந்து ஸ்வர்ணமயமான சிங்கத்தோடு பிரகாசிக்கிறது. மூணு ஸ்லோகங்கள் சொன்னாள். சாதகும்பமயிகி சிங்கைகி தத்தஜாம்பூனதை சிங்கைகி ஒரேடியா பிராஜமானைகி ஸ்வயம் பிரபைகி ஆதித்ய சதசங்காஷா சோபவத்கிரி சத்தமஹா. ஸ்வர்ணமயமான சிங்கத்தால் ஜொலிச்சுண்டு நூறு சூரியன் ஒரே சமயத்தில் உதிச்ச மாதிரி பிரகாசிக்கிறாராம் அந்த பர்வதம். பர்வதத்துக்கு மேலே ஒவ்வொரு பர்வதமாக இருக்கட்டும், விரட்சமாக இருக்கட்டும், செடியாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு தேவதை உண்டு. அந்த தேவதா ரூபத்தை தரித்து சிகரத்து மேலே உட்கார்ந்துட்டு இருக்கார் மைனாக பர்வதம். ஆஞ்சநேயர் வரக்கூடிய சமயத்தில் சாதாரணமாக வரக்கூடிய அதிதிக்கே என்ன பூஜை பண்ணோம், உங்களை போல ஒரு மகான் அதிதியாக வரபோது பூஜை பண்ணாமல் இருக்கலாமா? அதிதி கீர பூஜார்ஹா பிராகிருத்தோபி விஜானதா தர்மம் ஜிக்யாசமானேன கிம் புனகாத்வாதிருஷோ மகான். இந்த கீதா பிரஸ் எடிஷன்ல கிம் புனகா யாதிருஷோ பவான் இருக்கும், எம்எல்ஜே எடிஷன்ல கிம் புனஸ்துவாதிருஷோ மகான் இருக்கும். அர்த்தத்துல ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. உங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு கேட்கணுமா அதிதி பூஜா செய்யணுங்கிறது சொல்லணுமா? என்னுடைய சிகரத்தை கொஞ்சம் விசிராந்தி பண்ணின்னு நீங்க கிளம்பி போலாம். விசிரம்யா ஸ்வகா விசிரம்ய ஸ்வகா கமிஷ்யசி, விசிராந்தி பண்ணிட்டு நாளைக்கு கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்றேன். அப்பதான் வாயு பகவான் தனக்கு பண்ண உபகாரத்தெல்லாம் சொல்றேன். கிருத்தயுகத்தை இது மாதிரி ரெக்கையோட இருந்தோம், ரெக்கைகளை வஜ்ராயுதத்தால வெட்டுறதுக்கு இந்திரன் முற்பட்ட பொழுது உங்க அப்பா தான் காப்பாத்தி அப்படியே பூர்ணமா ஜலத்துக்குள்ள கொண்டு முழுக வச்சு காப்பாத்தின. அதனால உனக்கு நான் பூஜை பண்ணா உங்க அப்பாவுக்கு பூஜை பண்ண மாதிரி. பூஜிதே த்வயி தர்மஜ்ஞ பூஜாம் பிராப்னோதி மாருதஹ தஸ்மாத் த்வம் பூஜனீயோ மே ஷுணுச்சாப்யத்ர காரணம் பூர்வம் கிருதயுகே தாத பர்வதா பக்ஷிணோ பவன் தே அபிஜக்முஹு திஷ சர்வாஹ கருடானித வேகினஹ. ஆஞ்சநேய சுவாமி சொன்ன, நான் ஒரு பிரதிஜை பண்ணியிருக்கேன், நடுவில் எங்கேயும் நிற்கிறது இல்லைன்னு பிரதிஜை. பிரதிஜா சமயா தத்தா நஸ்தாதவ்யம் இகாந்தரா. அப்படி லாகவமா ஆதித்யத்தை ஏத்துக்க மாட்டேன்னு டைரக்டா சொல்லலை, ஏத்துக்கிறதுக்காக நிற்கவும் இல்லை, லாகவமா தாண்டி வரப்போற மைனாக பர்வதத்தை. இந்த இடத்துல ரெண்டு மூணு விஷயங்கள் கவனிக்கணும். என்னைக்கோ கிருதயுகத்துல இவ அப்பா இந்த மைனாக பர்வதத்துக்கு உபகாரம் பண்ணுது, இப்ப பிரதிபகாரம் பண்றேன்னு திரேதாயுகத்துல புத்திரனா இருக்கக்கூடிய ஆஞ்சனனுக்கு ஆதித்யம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வர, அதுவும் சமுத்திரத்துல ஒரே உப்பு ஜலமா இருக்கக்கூடிய சமுத்திரத்துல எதுவுமே வளையாது, அந்த மாதிரி இடத்துல சாப்பிடக்கூடிய அழகான ருச்சிகரமா இருக்கக்கூடிய பழங்குகள் பழங்கள் கழுங்குகள்லாம் கொண்டு வந்து ஆஞ்சனனுக்கு சமர்ப்பணம் பண்றார் மைனாக பர்வதம். யாரோ பெரியவா பண்ண புண்ணியம் பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகளுக்கெல்லாம் ரட்சிக்கும்னு இதுலேயும் தெரிஞ்சுக்கணும். கிருதயுகத்தில் வாயு பகவான் பண்ண புண்ணியமானது அவர் ஒன்றும் எதிர்பார்த்து செய்யலை. நம்ம பிள்ளைக்கு இன்னைக்கோ ஒரு நாளைக்கு பழங்களை கொண்டு கொடுப்பார் மைனாக பர்வதம் நினைச்சுட்டு அவர் செய்யலை. ஆனால் அன்னைக்கு செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு புத்தனுக்கு திரும்பி வருது. ரொம்ப நாள் முன்னாடி நான் மெட்ராஸில் இருந்த புதுசில் எங்கள் பெரியவா தீட்சருவாளுடைய பிரதம சிஷ்யர் சிமிழி கோபால வாஜபேயர்னு இருந்தார்.
அவர் வந்தார். அவர் ஒரு 10 நிமிஷம் பேசணும்னு சொன்னார். நடுவில் அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சுந்தர்குமார் உபன்யாசம் பண்ணது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, அவள் தாத்தா தென்னை மரத்தை வச்சா அவர் தேங்காயை பறித்து சாப்பிட்டு இருக்காருன்னு ஒரே வார்த்தை சொல்லிவிட்டான். எங்கள் தாத்தா ராமருக்கு ரொம்ப நாள் ரொம்ப கைங்கரியம் இருக்கார், பிரவச்சனமாக பண்ணதில்லை ஆனால் நிறைய கைங்கரியம் இருக்கார். தாத்தா பண்ண புண்ணியம் ஏதோ இன்றைக்கி ராமநாமா நாம சொல்லும்படியாக வச்சுருக்கு. நம்ம சாமர்த்தியத்தை இல்லை, பெரியவா யாரோ பண்ண புண்ணியம், யாரோ ஒருத்தர் தோப்பு வச்சுட்டு போய்ட்றாரு, எவனோ ஒருத்தர் இளநீர் சாப்பிட்றாரு, ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் இளநீர் பறித்து சாப்பிட்றாரு. அந்த மாதிரி வாயு பகவான் செஞ்ச ஒரு புண்ணியமானது ஆஞ்சநேயருக்கு திரும்பி வந்திருக்கு. இன்னொன்று, ராம கைங்கரியமாக கிளம்பி போனாரோனோ, அதனால இவருக்கு எதுவுமே கிடைக்கிறதுக்கு எதிர்பார்ப்பே இல்லாத சமுத்திரத்தை முதற்கொண்டு யாரோ பழத்தை கொண்டு கொடுக்குறா, அது கிழங்குகள்லாம் கொண்டு கொடுக்குறா. நீ பகவத் கைங்கரியத்தை ஈடுபட்டேனா, நீ டே டு டே யோகக்ஷேமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், சாப்பாடு கிடைக்குமா, தூங்கிறதுக்கு இடம் இருக்குமா, குடிக்கிறதுக்கு தீர்த்தம் இருக்குமா, யோஜனை பண்ண வேண்டாம். சுவாமி எங்கேருந்தோ எப்படியோ ஏற்பாடு பண்ணுவார். நீ மாட்டில் பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட்டால் இந்த டே டு டே நெசசிட்டிஸை சுவாமி எங்கேருந்தோ எப்படியோ ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். ஏற்கனவே நேற்றை சொன்ன மாதிரி ராமபாணத்தை போல கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கார். ராமபாணம் நடுவில் நிற்கப்படாது, அதனால் நிற்கலேன்னு ஒரு காரணம். இன்னொரு காரணம், தூத தர்மம் என்னென்னா, கிருதார்த்தா புஞ்சதே தூதாக பூஜாம் கிருணந்தி செய்வகின்னு மகாபாரதத்தில் உத்தியோக பர்வாவில் சொன்னேன். வேலை முடிஞ்சப்புறம், வந்த காரியம் முடிஞ்சப்புறம்தான் அவள் ஒரு சாப்பிடலாம், விசிராந்தி பண்ணிக்கலாம், தீர்த்தபானம் பண்ணலாம், எல்லாமே காரியம் முடிகிற மட்டும் ஒன்றும் பண்ணப்படாது. அதனால் சீதையை பார்த்துட்டு திரும்பி வர மட்டும் எதையுமே ஸ்வீகரிக்கிறதுக்கு இல்லை. அதை டைரெக்டாக இங்கே ஆஞ்சநேயர் வாக்கால் சொல்லாமல், நான் ஒரு பிரதிஜை பண்ணிருக்கேன், நடுவில் நிற்கிறது இல்லைன்னு பிரதிஜை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் நன்னா எனக்கு ஆதித்யம் முன்னுட்டு மஞ்சுரேஷோபனியதாம், நீங்கள் கோபப்படப்படாதுன்னு சொல்லிவிட்டு நைஸாக தாண்டின்னு வந்துட்டாள். தத்வித்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் பிரசசம் சுகு சுரா சர்வே சித்தாஷ்ச பரமர்ஷய. முதல் ஆச்சரியமான காரியம் சமுதிரத்தை தாண்டணும்னு இவர் நினைச்சதே ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம். துஷ்கரம் நிஷ்பிரதித்வந்தம்னு 2வது ஸ்லோகத்தில் சொன்னார். இது 2வது ஆச்சரியம். இந்த மைனாக பர்வதத்தை தாண்டி வருது 2வது ஆச்சரியம். தத்வித்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம், தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினாலாம் இப்படி ஒரு இந்திரிய நிகிரகமா. இவர் போகக்கூடிய இடத்துல சாப்பாடு கிடைக்குமா தீர்த்தம் கிடைக்குமா ஒன்றும் தெரியாது, வலுவில் வந்து ஒருத்தர் கொடுக்குறார், அதை கிரகிக்காமல் தாண்டி போகிறாரே. தத்வித்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் பிரசசம் சுகு சுரா சர்வே சித்தாஷ்ச பரமர்ஷய. உடனே இந்திரனும் திருப்தி அடைஞ்சு, மயங்கமாக வருவதத்தை நீ ராமகைங்கிரத்தில் ஈடுபட்ட, ராமதூதனுக்கு சத்காரம் பண்ணணும்னு நினைச்சு வச்ச, அதனால இனிமேல் என்னுடைய வஜ்ராயுதத்தால் உனக்கு பயம் ஏற்படாது, நீ போய் மறுபடியும் ஜலத்துக்குள்ளே ஒழிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்வச்சந்தமாக சஞ்சாரம் பண்ணலாம் அப்படின்னு இந்திரனும் அனுகிரகம் பண்ணாள். சபர்வத மகேந்திராபியாம் பகுமான அவேக்ஷிதா. ஒரு பக்கத்தில் இந்த மைனாக பர்வதம், இன்னொரு பக்கத்தில் இந்திரன், ரெண்டு பேருமா பார்த்து ஆஞ்சநேயனை ரொம்ப பகுமானத்தோடு கௌரவத்தோடு பார்த்தாளாம். இந்த மைனாக பிரபதத்துக்கு தலை நிமிரும்படியாக செய்து கொடுத்த அனுகிரகம் ஆஞ்சநேயனுடைய சத்காரம். அந்த இந்திரனுக்கு இந்த மாதிரி ஒரு மலை ஒளிஞ்சிருக்குன்னு காட்டி கொடுத்ததும் ஆஞ்சநேயன் வந்ததுனால தான், இல்லைன்னா தெரிஞ்சிருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. அதனால ரெண்டு பேரும் ஆஞ்சநேயனை கௌரவத்தோடு பார்த்தாள்னு இருக்கு. சபர்வத மகேந்திராபியாம் கௌரவாத்து, கௌரவேன ரொம்ப கௌரவ புத்தியோட அவ ரெண்டு பேரும் பார்க்கிறாள், மேலே தாண்டி போறாள் ஆஞ்சநேய சுவாமி. பகுமானால் அவேட்சிதான் இருக்கு, பகுமானம்னா ரொம்ப கௌரவப்படுத்துறதுன்னு அர்த்தம். சபர்வத மகேந்திராபியாம் பகுமானால் அவேட்சிதா, ஏதன் மத்தியில் தேவர்கள்லாம் பார்த்த ஆஞ்சநேயன் பெரிய காரியத்தில் இறங்கியிருக்கானே, இந்த காரியத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி இவனுக்கு இருக்கா, இவனுடைய சக்தியை மறுபடியும் பரீட்சை பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாலாம் தேவர்கள்லாம். அதனால நாகமாதாவா இருக்கக்கூடிய சுரசான பேர் அவளுக்கு, அவளை கூப்பிட்டு நீ போய் அந்த ஆஞ்சநேயனுடைய சக்தியை பரீட்சை பண்ணி பார்க்கணும்னு தேவர்கள்லாம் அனுப்பின. இப்படிதான் இருக்கு, நேரடியாக வால்மீகி இப்படிதான் சொல்லியிருக்க. ஒரு வியாக்கியதா சொன்னார், இது வந்து செல்ஃப் சைட் கோல் போடுற மாதிரி தான் இருக்கு, ஏன்னா ராமகாரியம்ங்கிறது தேவகாரியம்தான்,
அந்த காரியத்துக்கு தடையா தேவர்களே சுரசாவை அனுப்பினா செல் சைடு கோல் போடுற மாதிரி தானே இருக்கு. அனுப்பலாம் போன ஆஞ்சநேயன் போகக்கூடிய வேகத்தை பார்த்தா லங்கையை தாண்டி அடுத்த ஊருக்கு போயிடுவோன்னு தோழித்து நடுவில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடலாம் வேகத்தை குறைக்கிறதுக்காக சுரசையை அனுப்பினாள். இப்படி ஒரு வியாக்கியானம். இந்த சுரசை பிரம்மாண்டமான ரூபத்தோடு வந்து எனக்கு ஆகாரமா உன்னை தேவர்கள்லாம் அனுப்பிச்சிருக்கா. மமபக்ஷக பிரதிஷ்டஸ்துவம், நான் உன்னை சாப்பிட போறேன், தேவர்கள்லாம் உன்னை எனக்கு ஆகாரமா அனுப்பிச்சிருக்கா, நான் சாப்பிட போறேன், என் வாயில பிரவேசம் பண்ணுன. மமபக்ஷ பிரதிஷ்டஸ்துவம் ஈஸ்வரீ வானரர்ஷபா அகம் துவா பக்ஷயிஷ்யாமி பிரபிஷேதம் மமானனம். ஆஞ்சநேயர் நல்ல வார்த்தையா சொல்லி பார்த்தார். ராமதூதன்னா இப்படி ஒரு தர்ம சங்கடம் வரணுமா? ராமர் தான் முத முதல்ல ஒரு தாடகாவதம் பண்ணி இன்னிங்ஸ் இனாகிரேட் பண்ணார்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு சமம் வரணுமா? ஒரு ஸ்திரீட்டு போய் முதல்ல யுத்தம் பண்ணிட்டு இருக்கணுமா? நான் ராமதூதராக கிளம்பி போயிட்டு இருக்கேன், திரும்பி வந்தப்பறம் உங்க வாயில பிரவேசம் பண்றேன், சீதையை பார்த்துட்டு ராமன் தகவலை சொல்லிவிட்டு அப்புறமா வந்து விடுறேன், எனக்கு ஒன்றும் சரீரத்தில் அபிமானம் இல்லை, தாராளமா என்ன போஜனம் பண்ணிங்கோ, ஆனா இந்த காரியத்தை முடிச்சப்பறம் வரேன். அவ பதிலுக்கு என்ன பண்ணா, இவர் 10 யோஜனை அகலமா இருக்கானா 20 யோஜனையா தன்னை சரீரத்தை பிரிச்சு பண்ணிட்டாள். இதெல்லாம் பிரக்ஷிப்த ஸ்லோகங்கள்ல இருக்கு. பிரக்ஷிப்த ஸ்லோகங்கள்னா அந்த சம்பிரதாயமா வந்திருக்கக்கூடிய ரீடிங்ல இருக்காது, ஏதோ ஒரு சில மேனஸ்கிரிப்ட்ஸ்ல அப்படி இருந்திருக்கலாம். அதனால அத மெயின் டெக்ஸ்டா எடுத்துக்கல. பாராயணத்தை சில பிரக்ஷிப்தங்கள் பாராயணத்துல சம்பிரதாயத்துல சேர்த்துட்டு இருப்பா. இந்த பிரக்ஷிப்த ஸ்லோகங்கள் ஒரு 4 ஸ்லோகங்கள் பாராயணத்துல சேர்த்துட்டு இருக்கிறது. 20 யோஜனையா பிரிச்சு பண்ணிண்டாள் சுரச. ஆஞ்சநேய சுவாமி 30, இவர் 40, அவர் 50, இவர் 60, அவர் 70, இவர் 80, அவர் 90, இவர் 100 யோஜனை விஸ்தீர்ணமா பண்ணி விட்டாள் சரீரத்தை. ஒரு யோஜனைங்கிறது கிட்டத்தட்ட 10 மைல்னு சொன்னேன். 100 யோஜனை விஸ்தீர்ணமா சரீரம் இருக்கணும்னா அந்த வாய் எவ்வளவு பெருசா இருக்கும்? ஒரே க்ஷணத்துல அசசங்கிப்யாத்மனக்காயம் ஜிஹிமூத இவ மாருதிஹி, ஒரே க்ஷணத்துல சரீரத்தை சின்னது பண்ணார், வாய் வழியா உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டார். நீங்க என்ன சொன்னீள், உங்க வாய்க்குள்ள பிரவேசம் பண்ணும்னு சொன்னீள், அவதானே பிரவேசம் பண்ணிவிட்டேன், வெளியில வரப்படாது நீங்க ஒன்னும் சொல்லலையே, வெளியில வந்தது என் ராமனுடைய அனுகிரகம், வெளியில வந்துவிட்டேன். என்ன அப்படி வெளியில வந்து அந்தரிக்ஷஸ்தித ஸ்ரீமானு, வெளியில வந்து ஆகாசத்தில் நின்று அவளை பார்த்து இப்படி சொல்ற, பிரவிஷ்டோஸ்மிதே பக்திரம் தாஹாட்சாயணி நமோஸ்துதே கமிஷ்யே யத்ர வைதேஹி சத்யஸ்யாசீத் வரஸ்தமா. சீதை இருக்கக்கூடிய இடத்துக்கு போறேன், உங்களுக்கு கொடுத்த வாக்கும் சத்தியமா பலிச்சு போயிடுச்சு. ஜீமூத இவ மாருதிகின்னு இருக்கு. ஜீமூத்தம் ஜீமூத்தம்னா மேகம்னு அர்த்தம். எப்போதுமே ஜென்ரலா பார்த்தேன்னா சாலிடா இருக்கக்கூடிய ஒரு மேட்டர், எனிதிங் விச் இஸ் இன் த சாலிட் ஸ்டேட், அதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை. இப்ப இந்த புஸ்தகம் இருக்கு, அந்த சைஸுக்கு இதை வந்து ஒரு சின்ன பேக்கில் போடணும்னா முடியுமோ? முடியாது. நீங்கள் இதுவே லிக்விட் ஸ்டேட்டில் இருந்தது வச்சுங்க, மேட்டர் ஐஸாக இருந்தால் அந்த ஐஸ் கட்டிக்கு தகுந்தாப்புல ஒரு ஏதோ ஒரு பாத்திரம் தேவையாக இருக்குது, ஐஸை கொள்ள முடியாது. அதுவே உருகி ஜலமாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, அது வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஷேப்பில் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் தான் விடணும்னு கிடையாது. அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பாத்திரம் எந்த ஷேப்பில் வேணால் இருக்கலாம், ஜலத்தை விடலாம். அதுவே கேஷிய ஸ்டேட்டாக போயிடுதுனாக்க அது ஜலமானது விடுறபோது ரொம்ப சின்னதாக ஒரு கழுத்து இருந்து ஒரு பாத்திரத்தில் அது வழியாக விடணும்னு ரொம்ப ஜாகிரதையாக விடணும். ஆனால் காற்றானது ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய துவாரம் வழியாக கூட உள்ள பிரவேசம் பண்ணுறது வெளியில் போயிடுறது கேஷிய ஸ்டேட்டில் வரும்போது. அதனால தான் மேகமானது இது வந்து கேஷிய ஸ்டேட் தானே, ஜலமாக வரும்போது மழை, சாலிடா வந்துட்டா ஐஸு. அதுவே ஒரு வேப்பரா இருக்கிற போது கேஷிய ஸ்டேட்ல இருக்கிற போது தான் மேகம்னு பேரு. டக்குன்னு ரூபம் மாற முடியும், சுலபத்துல மாற முடியும், ரூபத்தை சீக்கிரமா மாத்திண்டார்னு காட்டுறதுக்காக சசங்கிப்யாத்மனக்காயம் ஜிமூத இவ மாருதிகி, மேகத்தை போல அப்படின்னா ஜிமூத இவ மாருதிகி, அவளுடைய வாய் வழியா உள்ள போயிட்டு வெளியில வந்து பிரவிஷ்டோஸ்மிகிதே பக்திரம் தாஹாட்சாயணி நமோஸ்துதே கமிஷ்யேயத்ர வைதேஹி
சத்யஸ்சாசீத் வரஸ்தமா இப்படி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்ட. இந்த மூணாவது ஆச்சரியத்தை பார்த்து உடனே சர்வ ஜீவராசிகளும் கொண்டாடினாலாம் ஆஞ்சனேன. தத் திருத்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் சாது சாத்விதி பூதானி பிரசசம் சுகூததாஹரிம். மேலே தொடர்ந்து பறந்து வரார். தன்னுடைய நிழலை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி இருக்கு. தன்னுடைய பராக்கிரமத்தை வெளியில காட்ட முடியாமல் திடீர்னு ஒருத்தருக்கு கால் நொண்டியா போயிட்டா நடக்க முடியாமல் எப்படி கஷ்டப்படுவனோ அந்த மாதிரி இவருடைய நிலை இருந்து பங்குகிருத பராக்கிரமாக. பங்குனா கால் நொண்டின்னு அர்த்தம். பங்குகிருத பராக்கிரமாகனு ஒரு ஃப்ரேஸ் போட்டார் வால்மீகி. சாயா கிராகினி நிழலை பிடிச்சி இழுக்கக்கூடியவள் சிம்மிகான்னு பேரு. இந்த தெக்கரிக்கில் வரக்கூடியவர்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு ஜீவன் இருக்குங்கிறத சொல்லி அனுப்பிச்சிருக்கார் சுக்ரீவன். அவளை மார்பு கிழிச்சு கீழ் வீழ்த்தினார் ஆஞ்சநேய சுவாமி. அப்படியே அவளை வதம் பண்ணி கீழ் வீழ்த்தின உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள்லாம் ஆஞ்சநேய சுவாமிய சகல பூதங்களும் கொண்டாடி பேசித்தான். நாலு விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி யார்கிட்ட இருக்கோ அவன் ஒரு நாளும் முன்வச்ச கால பின்வாங்க மாட்டான், தோல்வியே பார்க்க மாட்டான் தன்னுடைய காரியங்கள்ல. எஸ்யத்வேதானி சத்வாரி வாஹனரேந்திரகதாதமா ஸ்மிருதிர் திருதிர் மதிர் தாக்ஷ்யம் சகர்ம சுனசீததி. நல்ல ஞாபக சக்தி, நல்ல புத்தி சக்தி, அதே மாதிரி ஆரம்பிச்ச காரியத்தை விடாமல் கடைசி விட்டு நிர்வாகம் பண்ணக்கூடிய தீர்மானம் திருதிகி. தாக்ஷியம்ங்கிறது சாமர்த்தியம், கோர் காம்பிடன்ஸ். இன்னைக்கு டெர்மினாலஜியில் சொல்றதா இருந்தா யூ மஸ்ட் ஹேவ் எ கோர் காம்பிடன்ஸ் இன் யுவர் சோசன் ஏரியா ஆஃப் ஸ்பெஷலைசேஷன், அது தாக்ஷியம். அந்த தாக்ஷியத்தோட ஸ்மிருதி இருக்கணும், திருதி இருக்கணும், மதி இருக்கணும். திருதினா டிட்டர்மினேஷன் அர்த்தம். அது ரொம்ப ஜாகிரதையா சொன்னோம். டிட்டர்மினேஷன் ஒரு வார்த்தை இருக்கு, ஆப்ஸ்டினசின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஸ்டபர்னஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ஆப்ஸ்டினசி ஸ்டபர்னஸ் எல்லாம் தே கேரி எ நெகட்டிவ் கனெக்டேஷன் வித் தம். டிட்டர்மினேஷன் ஹஸ் காட் அ பாசிட்டிவ் கனெக்டேஷன். இந்த பாசிட்டிவாக இருக்கிறது தான் திருதி. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் நம்முடைய இந்திரியங்களை திருப்தி பண்ணிக்கிறதுக்காக ஒரு காரியத்தில் தீர்மானமாக இருந்தால் அது ஆப்ஸ்டினசி. எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு காத்தாலும் 5 மணிக்கு ஃபர்ஸ்ட் டிகாஷன் காஃபி வேணும்னு சொன்னேன், அதை வந்து ஒரு திருத்தின்னு சொல்ல முடியாது. எந்த ஊருக்கு எங்க போனாலும் விடாம காத்தால பிராத்த காலத்தை சந்தியானம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தீர்மானமா இருந்தா அது திருத்தி. சாஸ்திரம் சொன்ன விஷயத்த அனுஷ்டானம் பண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரத்தை தான் திருத்தி. தனக்கு சுயமா பர்சனலா தன்னுடைய ஆசையை திருப்தி பண்ணிக்கிறதுக்காக செஞ்சான்னா அது ஆப்ஸ்டினசியா போயிடும். திருத்தி ஸ்மிருதி திருத்திகி மதிர் தாட்சியம் சகர்மசு நசீததி. இந்த ஸ்லோகத்திலையும் ரெண்டு பாடங்கள் உண்டு. கீதா பிரஸ் எடிஷன்ல எஸ்மின்னு சப்தமி விபக்தியில் இருக்கும், இங்க சஷ்டி விபக்தியில் இருக்கு. எஸ்யத்வேதானி சத்வாரி வானரேந்திர யதாத்வா எஸ்மின் துவேதானி சத்வாரி வானரேந்திர யதாத்வின்னு கீதா பிரஸ் எடிஷன். எம்எல்ஜி எடிஷன்ல எஸ்யத்வேதானி சத்வாரி வானரேந்திர யதாத்வா ஸ்மிருதிர் திருதிர் மதிர் தாக்ஷ்யம் சகர்ம சுனசீததி. இந்த மூணு விதமான விக்னங்களையும் ஜெயிச்சு சமுத்திரத்துடைய தெற்கு கரையில் வந்து சேர்ற. வந்து சேர்ந்த உடனே சரீரத்தை சின்னதா பண்ணிட்டாராம். புன பிரகிருதி மாபேதே விதமோக இமாத்மவானு. மோகம் விலகின உடனே தன்னுடைய நிஜஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஆத்மாவில் போய் ஒரு ஜீவன் அப்படியே நிஷ்டனா இருக்கிற மாதிரி தன்னுடைய காரியம் சமுத்திரத்தை தாண்டி வரக்கூடிய காரியம் முடிஞ்சு கொடுத்து பிரம்மாண்டமா தரிச்ச ரூபத்தை விட்டுட்டு சாதாரணமான ஒரு வானரத்துடைய ரூபத்தை தரிச்ச. புன பிரகிருதி மாபேதே விதமோக இவாத்மவானு சசாகரம் தானபபன்னகாயுதம் பலேன விக்ரம்ய மகோர்மிமாலினம் நிபத்ய தீரேச மகோததேஸ்ததா ததர்ஷலங்காம் அமராவதீம் இவகா. ரெண்டு பதங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தில் சொன்னேன். சமுத்திரத்துக்கு ரெண்டு பதங்கள் சொன்ன, சாகரம்னு முதல்ல, அப்புறம் நிபத்திய தீரேச்ச மகோததேஸ்ததா. மகோததிகி மகோததிகின்னு மகோததி உததிகின்னு சொன்னாலே சமுத்திரம் தான். இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தைகள் இருக்குது.
சீனு ஒரு வார்த்தை, ஓஷன்னு ஒரு வார்த்தை. பெருசாக இருந்தால் தான் ஓஷன்னு சொல்லணும். ஜென்ரலாக பார்த்தா அதை விட கொஞ்சம் ஒரு மாத்து சின்னதாக இருக்கக்கூடியது சி. மகோததிகிங்கிறது ரொம்ப பெரிய ஓஷன். மகோததிகின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ரத்னாகரம்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த ரத்னாகரம்ங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தலை. ஏன்னா ரத்னாகரன்னு இவருக்கு வால்மீகி ஆகிறதுக்கு முன்னாடி பூர்வத்தில் இவருக்கு இருந்த பேர் ரத்னாகரன்னு வேத கிரந்தங்கள்லேயும் தெரியறது. தவறி போய் கூட தன் பேரை ஞாபகப்படுத்தும்படியான ஒரு சொல்ல உபயோகப்படுத்தப்படாதுன்னு நிபத்ய தீரே ச மகோததிஸ்ததா ததர்ஷதங்காம் அமராவதீம் இவே. இந்திரனுடைய ராஜதானிக்கு அமராவதின்னு பேர். அந்த அமராவதிக்கு போல பிரகாசிக்கக்கூடிய லங்கையை பார்த்தார்னு முதல் சர்க்கம் முடிகிறது. இந்த மூணு விதமான விக்னங்களை ஜெயிச்சு வந்தாலும் இது மூணும் மூணு குணங்களுக்கு பிரதிநிதியாக இருக்கு. சத்துவம், ரஜஸு, தமசு, இந்த மூணு குணங்களும் சேர்ந்து தான் உலக விவகாரங்கள்லாம் நடக்கிறது. அதனால்தான் சுவாமி கீதையில் சொல்கிற போது நிஸ்திரே குண்யோ பவார்ஜுனா, மூணு குணங்களுக்கும் அப்பாற்பட்டு நீ கடந்து இருக்கணும்னு சொன்னார். சாத்வீகமான குணத்துடைய பிரதிநிதியாக வந்தவர் தான் மைனாக பர்வதம். ஆதித்யம் பண்ணி வைக்கிறேன்னு நல்ல எண்ணத்தோடு தான் வந்த. காலத்தில் ஒருத்தர் உபகாரம் பண்ணிவிட்டா, அந்த உபகாரம் சின்ன உபகாரமாக இருந்தால் கூட உலகத்தை விட ரொம்ப பெருசது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெருதுனார் வள்ளுவர். ஞானம்னா உலகம்னு அர்த்தம், ஞானத்தின் மானப்பெருது. அப்படி இருக்கிறது உயிரையே காப்பாற்றிருக்கார் வாயு பகவான். அவருடைய புத்தருக்கு நாம் சத்காரம் பண்ண வேண்டாமா அப்படின்னு வந்த. சத்வகுணத்துடைய சுரூபமாக வந்தவர், ரஜோகுணமாக வந்தவள் சுரசை என்ற நாகமாதா, தமோகுண சுரூபமாக நிழலை பிடிச்சு இழுத்தவள் சிம்மிக்கை என்ற சாயாகிராகிணி. இந்த மூணு பேரையும் ஜெயிச்சதுனால சத்வம், ரஜஸு, தமசு முக்குணங்களையும் கடந்த குணாதீதம் தான் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுறார் ஆஞ்சநேய சுவாமி. குணங்களுக்கு அப்பாற்பட்டு போன ஞானி தான் குணாதீதம். ஒரு அஞ்சாறு ஸ்லோகங்கள் பதினாலாவது அத்தியாயத்தில் கடைசியில் கீதையில குணாதீத லட்சணம்னு சுவாமி சொல்லியிருக்கார். குணாதீதஸ உச்சதே அப்படின்னு சில ஸ்லோகங்கள் முடியும். அந்த மாதிரி குணாதீதம் தான் என்று எடுத்துக்காட்டினார். இன்னொரு விதமாக சொல்றதா இருந்தா, பிரபஞ்சத்தில் மூணு தாபங்களோடு ஜீவன் பிறக்கிறான். தாபத்திரயம், தாபத்திரயம்னு பேர். ஆத்யாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம். ஆத்யாத்மிகம்ங்கிறது தன்னுடைய வினையாலேயோ தன்னுடைய மூதாதையர்களுடைய வினையாலேயோ ஏற்படக்கூடியது ஆத்யாத்மிகமாக இருக்கக்கூடிய விக்னங்கள். இவ அப்பா இந்த மைனாக பர்வதத்துக்கு கிருத்தயுகத்தை உபகாரம் பண்ண போக பிரத்யுபகாரம் பண்றேன்னு அனுகூல சத்ருவாட்டமாக ஆத்தியாத்மிகமான தாபத்துக்கு பிரதிநிதியாக வந்தவர் மைனாக பர்வதம். அது என்ன அனுகூல சத்ரு அப்படின்னா, எண்ணம் நல்லா இருக்கு ஆனால் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் ஒருத்தர் வந்து ஒரு ஏகாசி அன்னைக்கு சுத்தமாக உபவாசம் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஏதோ தற்செயலாக ஒரு ஃப்ரெண்ட் அதுக்கு போக முடியாது வந்து கொடுத்து அவர் இதெல்லாம் ஒன்றும் அனுஷ்டானம் இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் பேஸ்ட் ஆன் டிஃப்ரெண்ட் காமனாலிட்டிஸ் நாட் ஆன் அனுஷ்டானம் ஆஃப் ஏகாசி விரதம். இல்லை நம்ம மாத்துக்கு வந்திருக்கே, நீங்கள் அவசியம் சாப்பிட்டு தான் போகணும்னு ரொம்ப நிர்பந்தப்படுத்தினா. மறுநாள் இன்றைக்கி சாப்பிட சொன்னார்னா துவாதசி ஒருத்தருக்கு சாப்பாடு போட்ட புண்ணியமாவது இருக்கும். ஏகாசிலேக்கு நிர்பந்தப்படுத்தினா அது இன்டென்ஷன் மே பி குட் பட் தி டைமிங் இஸ் மிஸ்பிளேஸ்ட். அதனால அனுகூல சத்ருன்னு சொல்கிறது. இடம் பொருள் எவள் தெரியாமல் சில சமயத்தில் ரொம்ப நிர்பந்தப்படுத்தி அவசரமாக எங்கேயோ ஃப்ளைட்டுக்கு போயிட்டு இருக்கார், பொட்டி எடுத்துன்னு டாக்ஸியில் ஏற போகிற சமயத்தில் ரோட்ல தற்செயலாக வந்தார். ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். இவர் பொட்டியும் கையுமா போகிற போதே ஏதோ வெளியூருக்கு போகிறாருன்னு தெரியும். உள்ளூரில் யாரும் பொட்டி எடுத்துன்னு போகிறது இல்லை, எங்கேயோ போகிறாருன்னு தெரியாது. சூட்கேஸை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும். சரி ஏதோ கையால் காட்டுட்டு ஜாகிரதையாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி போனால் இங்கிதம் தெரிஞ்சவர்னு அர்த்தம். சில பேருக்கு இந்த இங்கிதம் தெரியாது, நல்ல எண்ணம் இருக்குது ஆனால் இங்கிதம் போகிறத. அவர் சௌக்கியமாக இருக்கலா, உங்க அது மாமி சௌக்கியமா, புள்ள சௌக்கியமா, பொண்ணு சௌக்கியமா, பேரம் பேத்தி ஒவ்வொருத்தரா தனித்தனியாக விசாரிச்சு விட மாட்டேங்கிற நாயை எடுத்து நான் கிளம்பிட்டே இருக்கேன் உங்கள்ட்ட அப்புறம் பேசுனேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சார் பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற. என்ன பண்ண வேண்டிய இங்கிதம் தெரியலேன்னா அதை போல ஒரு பெரிய சிரமமே கிடையாது உலகத்துல. கோசல தேசத்துல பிறந்தவா எல்லாருக்கும் இங்கிதம் ரொம்ப நன்னா தெரியும்னு ஒரு பழமொழி ஒன்று உண்டு, இங்கிதஜாஸ்ட கோசலாக. அந்த இங்கிதம் தெரியாமல் போயிடுச்சு மைனாக பர்வதத்துக்கு. ஆதித்யம் பண்ணி வைக்கக்கூடிய காலம் இது இல்லைன்னு தெரியாமல் வந்ததுனால
அனுகூல சத்ருவா வந்திருக்கக்கூடிய ஆத்தியாத்மிகமான தாபம். ஆதி தெய்வீகம் தேவர்கள்லாம் அனுப்பி வரக்கூடியது ஆதி தெய்வீகமான தாபம் தான் சுரசை என்ற நாகமாதா. அப்புறம் ஆதி பௌத்திகம், பௌத்திகம்னு சொன்னால் பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பூதத்துடைய சம்பந்தத்தால் பிகாஸ் ஆஃப் தி எலிமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சர் எனி இன்ட்ரப்ஷன் எனி இம்பிட்மெண்ட் தட் இஸ் கிரியேட்டட் இன் யுவர் பார் பை தி பிளே ஆஃப் தி எலிமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சர் அதுதான் ஆதி பௌத்திகம்னு சொல்லணும். அந்த ஆதி பௌத்திகமாக வந்தவர் தான் ஸ்சாயாகிராகிணி சிம்மிக. இந்த மூனையும் ஜெயிச்சு ஆத்தியாத்மிகம் ஆதி தெய்வீகம் ஆதி பௌத்திகம்னு சொல்லக்கூடிய தாபத்திரயங்களை கடந்த ஞானியான சத்குருன்னு தன்னையே நிரூபணம் பண்ணிவிட்டார் அஞ்சலிக சுவாமி. சசாகரம் அதாவது சம்சாரமாக இருக்கக்கூடிய சாகரத்தில் இந்த மூணு விதமான தாபங்கள் இருக்கும். சத்துவம் ரஜஸ்தமஸு மூணும் இருக்கும். சத்துவகுணமும் தடதான். இப்போ நாம் இருக்கக்கூடிய நிலையில சத்துவகுணத்தை அபிவிருத்தி பண்ணும் அபிவிருத்தி பண்ணும்னு பெரியவாள்லாம் சொல்கிறானா, அதுக்கு ஒரு காரணம் ஒன்று உண்டு. இந்த சத்துவகுணம் அதிகமாக அபிவிருத்தி ஆன உடனே ரஜோகுணம் தமோகுணத்தை மாத்திரம் அழிக்காமல் தன்னையே அழிச்சிக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த சத்துவகுணத்துக்கு. கிராமங்களில் சவுக்கு மரம்னு வளர்ப்பா, இந்த சவுக்கு மரம் நன்னா வளர்ந்துட்டா அதை வெட்டி தள்ளிவிடுவா. அதை வளர்க்கறதே அதை வெட்டணுங்கிறதுக்காக தான் வளர்க்கறது. அந்த மாதிரி சத்துவகுணம் அபிவிருத்தி ஆனால் தன்னையே கடந்து தன்னையே அழிச்சுண்டு சத்துவகுணத்தையும் கடந்த நிலையில கொண்டு விட்டுடும். சத்துவகுணத்துடைய சுரூபமாக வந்தது மைனாக பர்வதம். ரஜோகுணம் சுரசைங்கிற நாகமாதா, தமோகுணம் தான் சிம்மிக்கைங்கிற சாயாகிராகிணி. இந்த சத்துவகுணமும் அல்டிமேட்டாக கடக்க வேண்டியதுதான். ஒரு ஏழு இயர் ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்ல அபிவிருத்தி பண்ண வேண்டியதாக இருந்தாலும் அல்டிமேட் அனாலிசிஸ்ல பார்க்குற போது அதுவும் கடக்க வேண்டியதுதான். ஒருத்தரை கையில் விலங்கு மாட்டி தெருவில் அழிச்சுன்னு போலாம், அரெஸ்ட்டு. ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் வந்து, சார் ஐ எம் ஆர்டர்ஸ் டு இன்ஃபார்ம் யூ தட் யூ ஆர் பிளேஸ் இன் ஹவுஸ் அரெஸ்ட் ஃபார் 30 days ஃப்ரம் டுடே. உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் இங்கே கொடுத்துருவோம், சாப்பாடு டிஃபன் காஃபி எல்லாம் இங்கே வந்துடும். ஆனால் யூ ஆர் நாட் அலோட் டு லீவ் தி ப்ரிமிசஸ் ஃபார் 30 days அப்படின்னு சொன்னால் அதுவும் அரெஸ்ட் தான். வாட் இஸ் தி டிஃபரன்ஸ்? இட் இஸ் ஒன்லி எ டிஃபரன்ஸ் ஆஃப் டிகிரி, நாட் எ டிஃபரன்ஸ் ஆஃப் எசன்ஸ். த ஃபேக்ட் ரிமைன்ஸ் தட் யூ ஹவ் பீன் டிப்ரைவ்ட் ஆஃப் யுவர் பர்சனல் லிபர்ட்டி அண்ட் ஃப்ரீடம். சொர்ணத்தால் ஒருத்தர் விலங்கு மாட்டினா, சொர்ணத்தால் விலங்கு செய்யப்பட்ட கைது செய்யப்பட்ட ஒரே நபர் நான் தான் அப்படின்னு பேப்பரில் மறுநாள் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுப்போம். அங்கே ஸ்வர்ணத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, விலங்கு மாட்டினா அவமானங்கிற அந்த ஒரு மானபங்கம் தான் நிற்கிறது. ஸோ எ ஃபெட்டர் இஸ் எ ஃபெட்டர், வெதர் இட் இஸ் மேட் ஆஃப் கோல்டு ஆர் அயர்ன், எ ஃபெட்டர் இஸ் எ ஃபெட்டர். சத்துவகுணங்கிறது ஸ்வர்ணத்தால் மாட்டின விலங்காட்டமா, ரஜோகுணங்கிறது இரும்பு விலங்கு, தமோகுணங்கிறது துருப்பிடிச்ச இரும்பு. மொத்தத்தில் இந்த மூணையும் கிடக்கணும். இந்த மூணும் விலங்கு தான், உன்னை கட்டுப்படுத்தக்கூடியது தான். இந்த மூனையும் ஜெயிச்சு எந்த கட்டுப்பாடுக்கும் கட்டுப்படாமல் நித்தியமுக்தனாக நிர்முக்தனாக இருக்கக்கூடிய பரபிரம்மஸ்வரூபமான குரு நான் நிரூபணம் பண்ணுறார் ஆஞ்சநேயர். சசாகரும் தானபபன்னக ஆயுதம் பலேன விக்ரம்ய மகோர்மிமாலினம் நிபத்ய திரேச்ச மகோததேஸ்ததாததர்ஷலங்காம் அமராவதீம் இவா. திருக்கூட்டம்னு ஒரு பர்வதம், அந்த பர்வதத்துடைய சிகரம் மூணு சிகரங்களாக இருக்கிறதுனால தான் திருக்கூட்டம்னு பேர். அந்த சிகரத்தின் மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய லங்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டவாம். திருக்கூட்ட சிகரே லங்காம் ஸ்திதம் ஸ்வஸ்தோததர்ஷா, ஸ்வஸ்தராக இருந்து லங்கையை பார்த்தார்னு இருக்கு. ஸ்திதாம் ஸ்வஸ்தா ததர்ஷா, ரொம்ப ரசமான ஒரு பதப்பிரயோகம் இந்த ஸ்வஸ்தகாங்கிறது. அந்த லங்கை எங்கே இருக்கு? திருக்கூட்டம் என்ற பர்வதத்துடைய சிகரத்துக்கு மேல இருக்கு. இவர் எங்க இருக்காருன்னா, இவர் தன்னிடத்திலேயே நிஷ்டரா இருக்கார், ஸ்வஸ்தா. சிங்கேந்திர 34வது பீடத்தில் ஆச்சாரியாளா இருந்த சந்திரசேகர பாரதி சுவாமிகள், அவ பல முறை அந்தர்முகமா போயிடுவா. அந்தர்முகமா போயிட்டா உலகமே தெரியாத ஒரு நிலை. இஸ் லிவிங் இன் எ வேர்ல்ட் ஆஃப் இஸ் ஓன் விச் லெசர் மார்டல்ஸ் கெனாட் காம்ப்ரிஹெண்ட். இதை பற்றி ஒரு சிஷ்யர் கேள்விப்பட்டு, ஆச்சாரியா உடம்பு வாஸ்தவமாக ஏதாவது முடியாமல் இருக்கா தெரிஞ்சுக்கணும்னு கிராமத்திலேருந்து சிங்கேரிக்கு வந்தார். அவர் கிராமத்தில் ஏதோ ஒரு ஜமீன்தார், அந்த காலத்தில் மிராஸ்தார் மாதிரி ஏதோ. அந்த காலத்து மிராஸ்தார்லாம்
ஏதோ நிலத்திலேருந்து நெல் வருதுங்கிறதுனால சாப்பிட்டுட்டு பெருமை இருக்க மாட்டா, நித்திய பூஜை சிவ பூஜை வச்சுட்டு இருப்பா, கொஞ்சம் வேதம் சாஸ்திரங்கள்லாம் அத்தியனம் பண்ணவாடா இருப்பா, அந்த மாதிரி ஒத்தறிவர். இவர் சிங்கேரிக்கு வந்து அடுத்த நாளோ என்னமோ அந்தர்முகமாக இருந்த ஆச்சாரியால் பகிர்முகமாயிட்டார், சாதாரணமாக உலகத்தில் பழகிற மாதிரி ஆயிட்டார். இவரை பார்த்த உடனே எங்கே வந்தேள்னு கேட்டார் ஆச்சாரியா. ரொம்ப பேருக்கு அந்த சமயத்தில் அவருடைய பெருமை தெரியல. ஆச்சாரியாளுக்கு ஏதோ சித்தஸ்வாதீனம் போயிடுத்து நினைச்சவாள்லாம் உண்டு. ஆச்சாரியாளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்ல முடியுமா ஆச்சாரியாள்கிட்ட? அதனால ஸ்வஸ்தமா இல்லைன்னு கேள்விப்பட்டேன், மனசு கேட்கல, அதனால தான் வந்தேன், பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ரொம்ப யூஃபமிஸ்டிக்காக ஒரு ஆன்சர், ஸ்வஸ்தமா இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டேன், அது பாலிஷ் பண்ணி சொல்கிறேன். ஆச்சாரியாள் உடனே, நீ ஆச்சாரியாள்னு சொல்கிற போது இந்த பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையால் ஏற்பட்டு இந்த சரீரத்தை சொன்னியா இல்லை உள்ளே இருக்கக்கூடிய சைத்தன்யத்தை சொன்னியான்னு கேட்டார். இந்த ரத்தம் மாம்சம் தோல் ஏற்பட்ட இந்த கூடு தான் ஆச்சாரியால் எப்படி சொல்ல முடியும்? சைத்தன்யத்தை தான் சொன்னேன் அப்படின்னா, சைத்தன்யம்னா ஞான கனம்னு அர்த்தம், சித்துனா ஞானம், அதுல இருந்தா சைத்தன்யம். அப்ப ஆத்மாதானே ஆச்சாரிய ஸ்வரூபம்னு சொல்றேன். நீ ஆத்மா வந்து எப்போதுமே ஸ்வஸ்தமா இருக்கு. ஆச்சாரியம் சொல்ற ஆத்மாங்கிறது தன் ஸ்வரூபத்திலேயே எப்போதும் நிலைச்சிருக்கு, ஸ்வஸ்தம்னா தன்னிடத்திலேயே நிலைச்சிருக்குன்னு அர்த்தம். சரீரம் என்னைக்குமே ஸ்வஸ்தமாக இருந்தது கிடையாது. பாடி கேன் நெவர் பி எஸ்டாப்ளிஷ்ட் இன் தி செல்ஃப், தி செல்ஃப் கேன் நெவர் பட் பி எஸ்டாப்ளிஷ்ட் இன் தி செல்ஃப். ஆத்மா எப்போதும் தன்னிடத்துல நிஷ்டமாக இருக்கு, சரீரம் ஒரு நாளும் தன்னிடத்துல ஆத்மஸ்வரூபத்தில் நிஷ்டமாக இருக்க முடியாது. உன் சந்தேகம் தீர்ந்துதா அப்படின்னு கேட்டார் ஆச்சாரியார். அவர் ஏன் பதில் சொல்ல, இப்படி புட்டு புட்டு வச்ச உடனே ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு உத்தரவு வாங்கிட்டு கிளம்பி போயிட்டார். அவர் எதுக்காக இதை சொன்னேன், சாதாரணமாக நம்ம சுஸ்தமாக இருக்கலான்னு கேட்போம், உடம்பு தான் நினைச்சிருந்தான் நம்ம கேட்குறோம். நம்மகிட்ட யாராவது இப்படி வந்து கேட்குற போது ஃபார் அ மூமெண்ட் அட்லீஸ்ட் நாம் ஞாபகப்படுத்திக்கணும், ஆத்மா எப்போதும் ஸ்வஸ்தமாக இருக்கு. இவர் ஆத்மநிஷ்டராக இருக்கார், அதனால்தான் ஸ்திதாம் ஸ்வஸ்தா ததர்ஷா ஸ்வஸ்மின் திஷ்டதி இது ஸ்வஸ்தா, தன்னிடத்திலேயே நிலைச்சு நிற்கக்கூடியவருக்கு தான் சுஸ்தர்னு பேர். இது வேற ஒரு வஸ்துவை ஆதாரமாக கொண்டிருக்கு, திரிகூட்டம் என்ற சிகரத்தை ஆதாரமாக கொண்டிருக்கு லங்கை. இவருக்கு வேற ஆதாரம் இல்லை, தானே தனக்கே ஆதாரமாக இருக்க. அந்த கான்ட்ராஸ்ட் ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் திரிகூட்ட சிகரே லங்காம் ஸ்திதாம் சுஸ்தோததர்ஷா யோஜனானாம் சதம் ஸ்ரீமான் தீர்த்வாபி உத்தம விக்ரமஹ அனிஸ்வசன் கபிஸ்தத்ர நக்லானிமதிகச்சதி. நூறு யோஜனை தாண்டி வந்தாரே, கொஞ்சமாவது ஏதாவது சிரமத்துடைய அடையாளம் ஏதாவது உண்டா? ஒரு மேல் மூச்சு கீழ் மூச்சு ஒன்றும் கிடையாது. அவர் மாட்ட ஸ்வஸ்தமாக இருக்கார், கவலையே இல்லாமல் இருக்காள். நக்லானிமதிகச்சதி ஆஞ்சநேய சுவாமி லங்கையை பார்த்து ஆச்சரியப்படுறார், ஆஞ்சநேயனை பார்த்து வால்மீகி ஆச்சரியப்படுறார், வால்மீகியுடைய வாக்கை பார்த்து நாம் ஆச்சரியப்பட முடியா இருக்கு. ஸ்வஸ்தாம் ததர்ஷ ஹான்னு சொல்றபோது ஹாங்கிறது ஒரு ஆச்சரியக்குரியங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த லங்கை எப்படி இருக்கு, விஸ்வகர்மாவால் நிர்மாணம் செய்யப்பட்டது, ராவணனால ரட்சிக்கப்பட்டது. அப்பேற்பட்ட லங்கையை பார்த்தாராம், நிர்மிதாம் விஸ்வகர்மணா பாலிதாம் ராட்சசேந்திரேன நிர்மிதாம் விஸ்வகர்மணா ப்ளவமானாம் இமாகாஷே ததர்ஷ ஹனுமான் புரீம். விஸ்வகர்மா என்ன பண்ணிவிட்டார், தன்னுடைய கைவரிசையை முழுக்க காட்டிருக்கார். ஹி ஹஸ் கிரியேட்டட் அன் இல்யூஷன் ஆஸ் இஃப் தி என்டையர் சிட்டி இஸ் ஃப்ளோட்டிங் இன் மிட்யர் வித்தவுட் எனி கைண்ட் ஆஃப் டெரஸ்ட்ரியல் சப்போர்ட். ப்ளவமானாம் இவாகாஷே, எதுவுமே எந்த வஸ்துவும் உலகத்தில் நடுக்காத்துல முதக்க முடியாது. வித்தவுட் எனி கைண்ட் ஆஃப் சப்போர்ட் லிங்கிங் இட் டு தி கிரவுண்ட் நோ ஆப்ஜெக்ட் கேன் எக்ஸிஸ்ட் இன் தி வேர்ல்ட். இது வந்து பேசிக் லா ஆஃப் கிராவிட்டி. ஆனால் பிளவமானாம் அப்படின்னா பறக்கிறம் பறக்கிறதுன்னு அர்த்தம். பிளவமானாம்னு சொல்ல பிளவமானாம் இவ பறக்கிற மாதிரி இருந்தது, வாஸ்தவத்தில் பறக்கலை. இட் அப்பியர் டு பி ஃப்ளையிங் இன் மிட் ஏர், ஆக்சுவலி இட் வாஸ் நாட் ஸோ.
அதை பிளவமானிவாகாஷே ததர்ஷ ஹனுமான் புரியும். இந்த பாரிதாம் ராக்கியசேந்திரேன, இது நன்னா கவனிக்கணும் இந்த ஃப்ரேஸ, நிறைய இடத்துல வரும் சுந்தரகாண்டத்தில். கிருஷ்ணதா காண்டத்தில் வாலிபாதிதான், கிஷ்கிந்தாம் வாலிபாதிதாம்ங்கிற ஃப்ரேஸ் நிறைய இடத்துல வரும். ஏன் இதை சொல்கிறார் வால்மீகின்னா, வாலிக்கு இருந்த பெருமை எப்பேற்பட்ட பெருமை, ராவணுக்கு இருந்த பெருமை எப்பேற்பட்ட பெருமை. இவ்வளவு பெருமையோடு இருந்தவர்கள்லாம் ஆட்சி புரிந்தால் அந்த ராஜ்யமே இருக்கக்கூடிய சோறு தெரியாமல் கை மாறிப்பு எடுத்து, ஒரே க்ஷணத்தில் ராஜ்யம் கை மாறிப்பு எடுத்து, உலகத்தில் எதுவுமே சாஸ்வதம் நினைக்காதே. உனக்கு எத்தனை பலம் இருந்தாலும் எத்தனை சக்தி இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் காலம் இதை எல்லாத்தையும் தலகீழாக மாற்றிடும். மா குரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத் காலசர்வம் மாயாமயமிதம் அகிதம் கித்வா பிரம்மபதம் துவம் பிரவிஷ விதித்வானார் பஜகோவிந்தத்தில். அதான் வால்மீகிங்க பாதிதம் ராட்சசேந்திரே நிர்மிதம் விஸ்வகர்மணா பிளவமானிவாகாஷே ததர்ஷ ஹனுமான் புரிஹீம். இந்த லங்கைக்கு இவ்வளவு சீர் இருக்கே, சிறப்பு இருக்கே, இதுக்கு யாருக்கு பெருமை சொல்லலாம்? தேவத்தச்சனை புகழ்த்துமோ செங்கண் வாழ் அரக்கன் மெய்யொத்தாற்றியதவத்தையே மதித்துமோ விரிஞ்சன் ஐயப்பாடிரவரத்தை ஏவியத்துமோ அறியா துயில் சிந்தையால் யகவரிகி யாதன வியப்பாக. தேவதச்சனாக இருக்கக்கூடிய விஸ்வகர்மாவுடைய கைவரிசையை கொண்டாடணுமா? நம்ம கிரகத்தை விஸ்வகர்மா வந்து நிர்மாணம் பண்ணி கொடுத்தா நமக்கும் தான் சந்தோஷம். வருவரா லோக்கல் கான்ட்ராக்டர் கிடைச்சாலே பெரிய விஷயமாச்சே. இதுக்கு காரணம் ராவணன் பண்ண தபஸ்ன்னு சொல்லலாமா? தெய்வத்தச்சனை புகழ்த்துமோ செங்கண்வாழ் அரக்கன் மெய்யுத்தாற்றியதவத்தையே மதித்துமோ. இவன் பண்ண தபத்துடைய பெருமைன்னு சொல்லலாமா? தபஸ் பண்ண அந்த தபஸுக்கு பலன் கிடைக்கணுமே. விரிஞ்சம் ஐயப்பாடின வரத்தையே வியத்துமோ, பிரம்மதேவன் கொடுத்த வரங்களுடைய பெருமைன்னு சொல்லலாமா? எதை கொண்டாடுறது, எதை காரணமாக சொல்றது தெரியலையே. விரிஞ்சம் ஐயப்பாடின வரத்தையே வியத்துமோ அறியா துயல் சிந்தையால் யாவரியாதனக வியப்ப. லங்கைய பார்த்தார் எப்படி இருக்கு, சீதாபகரணாத்தேன ராவணேன சுரக்ஷிதான் சமந்தாத் விசரத் பிச்ச ராட்சசைஹி உக்ரதன் விபிகி. ராட்சசைஹி காமரூபிபிகின்னு இருக்கும் புஸ்தகத்துல, பிராச்சீனமான பாட்டம் உக்ரதன் விபிகின்னு. காமரூபிபிகினா நினைச்ச உருவம் தரிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்கள் அர்த்தம். உக்ரதன் விபிகினா உக்ரமான வில்ல கையில ஏந்தினவர்கள் அர்த்தம். நினைச்ச ரூபத்தை தரிக்கக்கூடிய ஒரு சக்தி வேற ஒருத்தராக இருந்தா பிரமிச்சு போக முடியாது செஞ்சிருக்கலாம். இவருக்கு சொதக அது பிரம்மாவுடைய அனுகிரகத்தால் இருக்கிறதுனால இவருக்கு அதை கண்டு ஒன்றும் பிரமிப்பு இல்லை. அதனாலதான் காமரூபிபிகிங்கிற பதத்துக்கு பதிலாக பிராச்சீன பாடத்தை உக்ரதன் விபிகின்னு அந்த பாடத்தை எடுத்துன்னு இருக்கா. ஏற்கனவே நன்றாக காவல் செய்யப்பட்ட லங்கை சீதையை கொண்டு வந்து அங்கே வெச்சத்துலேருந்து அந்த காவலை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தியிருக்கானாம் ராவணன். சீதாபகரணாத் பூர்வம் ரட்சிதாம், சீதாபகரணாத் அனந்தரம் சுரக்ஷிதா. சூனு ஒரு ஒரு ப்ரிஃபிக்ஸ், ஒரு அக்ஷரத்தை சேர்த்து இந்த டிஃபரன்ஸை ஹைலைட் பண்ணுறார். ஒரு ஒரு அக்ஷரத்தில் ஹைலைட் பண்ணுறார் வால்மீகி. சீதாபகரணாத்தேன ராவணேன சுரக்ஷிதாம் சமந்தாத் விசரத் பிச்ச ராட்சசைஹி உக்ரதன் விபிஹி. இந்த லங்கையை பார்த்தார் இமாம் துவிஷமாம் துர்காம் லங்காம் ராவண பாலிதாம். திருப்பி வந்துட்டு பாருங்க, ராவண பாலிதாம்னு வருது. இமாம் துவிஷமாம் துர்காம் லங்காம் ராவண பாலிதாம் பிராஹாப்யாபி சமகாபாஹு கிங்கரிஷ்யதி ராகவஹா
இந்த லங்கையாதையின் பிரபு ராமனே வந்தா கூட என்ன செய்ய முடியும்? யுத்தத்தால 33 தேவர்கள் எதிர்த்து யுத்தம் பண்ணா கூட யுத்தத்தால ஜெயிக்க முடியும்னு சொன்னது இலங்கைய. நைவ யுத்தே நமே லங்கா சக்யா ஜேதும் சுரேரபிஹி. அது மாத்திரமில்ல, சாமம் தானம் வேதம் தண்டம் இந்த 4 விதமான உபாயங்கள்ல 4 பிரயோஜனப்படாம போயிடும் போல் இருக்கு. எங்க அவகாசோ ந சாந்த்வஸ்ய ராட்சசேஷு அதிகம்யதே நதானஸ்ய நபேதஸ்ய நைஹிவ யுத்தஸ்ய வித்யதே. துஷ்டர்களா இருக்கக்கூடிய ராட்சசாகிட்ட நல்ல வார்த்தையா சாமங்கிறது நல்ல வார்த்தையா சொல்லி ஒரு காரியத்தை முடிக்கிறது. துஷ்டர்கள்ட்ட இதை சொன்னா அது ஒண்ணும் கெடுபடாது. அவகாசோ ந சாந்த்வஸ்ய ராட்சசேஷு அதிகம்யதே நதானஸ்ய நபேதஸ்ய. பணம் ரொம்ப செல்வம் கொட்டி கிடக்கு, அதனால தானம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. தே ஆர் சோ ரிச் தட் தே கனாட் பி பர்ச்சேஸ் ஃபார் எ ப்ரைஸ் அப்படின்னு தீர்மானம் பண்ண. நபேதஸ்ய, சரி பேதம்னா பயமுறுத்தி விட்டு அவளுக்குள்ளேயே ஒரு பிளவை ஏற்படுத்தி விடுறது, ஒருத்தருக்கு அகேன்ஸ்டா ஒருத்தர் அப்படி பிட் பண்ணி விட்டுறது பேதம். பயம்தான் என்னன்னு தெரியாது ராட்சசாலுக்கு. ஆஞ்சநேய சுவாமி வர முட்டும், அக்ஷகுமாரனை வதம் பண்ற முட்டும், பயங்கிற சொல்லே அர்த்தம் தெரியாம இருந்தா ராட்சச சமுதாயம் முழுக்க அப்படி இருந்தது. அதனாலதான் கபீஷம் அக்ஷகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம்னு தியான ஸ்லோகத்துல ஒரு ஸ்லோகம் சொன்னார். இது மட்டும் பயம் தான் என்னன்னு தெரியாது, இவாழ்கிட்ட பேதம்ங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. தண்டம்ங்கிறது தான் 4 உபாயம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 33 தேவர்கள் எழுத்தாமல் வந்தாலும் யுத்தத்துல ஜெயிக்க முடியாது. அதனால நைவ யுத்தியஸ்ய திருஷ்யதே அவகாசோ ந சாந்த்வஸ்ய ராட்சசேஷு அதிகம்யதே நதானஸ்ய நபேதஸ்ய நைவ யுத்தஸ்ய திருஷ்யதே. கருங்கடல் கடத்தல் அரிது அன்றி நகர்காவல் பெருங்கடல் கடப்பதரிதாம் எண்ணமிரை பேரின் அருங்கடன் முடிப்பதரிதாம் அமர் கிடைக்கும் நெருங்கு அமர் கிடக்கு நெருநாள் என நினைந்தான். நான் சமுத்திரத்தை கருங்கடலை கடந்து வந்தேன், அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. இந்த நகரத்துடைய காவல் என்ற கடலை கடந்து நான் உள்ள பிரவேசம் பண்ணதுதான் பெரிய காரியமா இருக்கும் போல் இருக்கு. நிச்சயமா இட் இஸ் நாட் கோயிங் டு பி எ வாக் ஓவர் விக்டரி. யுத்தம் நடக்க போகுது. அமர் கிடைக்கும் நெருங்கு அமர் கிடக்கு நெடுநாள் என நினைந்தான். நெடுநாட்கள் தொடர்ந்து நடக்கும் யுத்தம் நினைச்சார் ஃபார் ஒன்ஸ் ஆஞ்சநேய சுவாமி. ட்ரெமெண்டஸ்லி அண்டர் எஸ்டிமேட்டட் இஸ் ஓன் ப்ராவஸ். நெடுநாள் இல்லை, ஒரு சில நிமிஷங்கள்ல லங்கினியை ஜெயிச்சு உள்ள பிரவேசம் பண்ண போறார் பின்னாடி. ரொம்ப நாள் யுத்தம் நீடிச்சு நடக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த. இது பரவாயில்ல, எப்போதுமே தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஜெயிக்கிறது தேவலை, ஓவர் எஸ்டிமேட் பண்ணி தோத்து போறதை விட அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஜெயிக்கிறது தானே தேவலை. இந்த சமுத்திரத்தை தாண்டி வரத்துக்கு 4 பேருக்கு தான் சக்தி இருக்கு. வாலியுடைய புத்திரனா இருக்கக்கூடிய அங்கதன், நீலன், சுக்ரீவன், ஆஞ்சநேய சுவாமி. சதுர்ணாம் ஏ வகிகதி வானரணாம் மகாத்மனாம் வாலிபுத்திரஸ்ய நீலஸ்ய மமராஜ்ய தீமதா. 4 பேருக்கு தானே சக்தி இருக்கு. எப்படி வான சைன்யங்கள் முழுக்க லங்கைக்கு வரப்போகுது, எப்படி சீதையை வீட்டுக்கு போகிறது, அதை பற்றி இப்போ கவலைப்படப்படாது. முதல்ல சீதை எங்கே இருக்காள்னு கண்டுபிடிக்கணும், எப்படி இருக்காள், எந்த நிலையில் இருக்காள்னு தெரிஞ்சுக்கணும். சமுத்திரத்தை தாண்டி வந்து அவள் எப்படி மீட்னு போகிறதுன்னு தட் இஸ் ஃபேஸ் 2 ஆஃப் தி ப்ராஜெக்ட். அப்புறமா யோஜனை பண்ணலாம். இப்போ முதல்ல யாவஜான இவைதே ஹீம் எதி ஜீவ திமானவா தத்ரீவ சிந்தகிஷ்யாமி திருஷ்டுவதாம் ஜனகாத்மஜாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பிராக்டிக்கல் கைட்லைன் நம்ம எல்லாருக்கும். இப்போ ரொம்ப பேர் யாரை கேட்டாலும் டென்ஷனாக இருக்குங்களா, சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவா மட்டும். சம் அமௌண்ட் ஆஃப் டென்ஷன் இஸ் அன்அவாய்டபிள், இட் இஸ் ஈவன் டிசைரபிள். கன்ஸ்ட்ரக்டிவ் டென்ஷனுங்கிறது இருக்கணும். கன்ஸ்ட்ரக்டிவ் டென்ஷன் இருந்தால் நல்லது நிறைய நடக்கும். யூ வில் பி ஏபிள் டு அச்சீவ் சோ மெனி திங்ஸ் இன் லைஃப். டெஸ்ட்ரக்டிவ் டென்ஷன் தான் இருக்கக்கூடாது. அது என்ன கன்ஸ்ட்ரக்டிவ் டென்ஷன் தான் என்ன சொல்கிறேன்.
நம்ம பாட்டி காலத்துலலாம் குமுட்டி எடுப்பில் சமைச்சிருந்தா. நம்ம அம்மா காலத்தில் கெரசின் ஸ்டவ் வந்தது. அப்புறம் நம்ம காலத்தில் இந்த கேஸ் இதெல்லாம் வந்துடுச்சு, குக்கர் இதெல்லாம் வந்துடுச்சு, குக்கிங் ரேஞ்சினால் எல்லாமும் வந்துடுச்சு. ஒரு மணி நேரம் வெங்கல பானையில், பெரிய வெங்கல பானையில் சாத்தை களைஞ்சி போட்டால் ஒரு மணி நேரம் ஆறுது. குக்கரில் 15 நிமிஷத்தில் 20 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. என்னத்துனால சீக்கிரமாக ஆறுதுனாக்க, அங்கே ஒரு டென்ஷன் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா ப்ரெஷர் குக்கர்னு பேர். அந்த ப்ரெஷர் இருக்கிறதுனால தான் தி குக்கிங் டைம் இஸ் டிராஸ்டிக்கலி ரிடியூஸ்ட். ப்ரெஷர் குக்கர் வாங்கணும்னு ஒருத்தர் கடைக்கு போனேன். என்னால் அம்மா மாடல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், ஒரு 8 மாடல் காட்டினான். சார், இந்த 2 மாடலும் ஒரே மாதிரி இருக்குது, இதுக்கு 100 ரூபா குறைச்சல், அதுக்கு 100 ரூபா கூட. என்னத்தினால அப்படின்னு கேட்டான். சார், இதில் இந்த மேலே வைக்கிற விசில் வராது அப்படின்னு சொன்னான். 100 ரூபா மிச்சம் வரலன்னு சொல்லிட்டு இந்த அசில் வாங்கிட்டு வந்துடுச்சு. அது என்னாச்சு, அந்த ப்ரெஷர் பில்டப் ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பில்டப் ஆகிறது, வெளியில் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு அவுட்லெட் வேணுமோனோ, அந்த அவுட்லெட்டே இல்லாமல் இருந்துடுச்சுன்னா திடீர்னு குக்கரே வெடிச்சிடும். அவ்வளோலாம் கடைசியில் 100 ரூபாய்க்கு பார்த்து 20,000 ரூபா 30,000 ரூபா செலவு, டாக்டர்கிட்ட போய் அட்மிட் பண்ணிட்டு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு, நிறைய பெரிய செலவில் கொண்டு, உடம்புக்கு வேறு அவஸ்தை. அதனால் இன்றைக்கி மாடர்ன் லைஃப் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் மாதிரி தான் இருக்குது. எவ்ரிபடி இஸ் அண்டர் ப்ரெஷர். ஸ்டூடெண்ட்னு சொன்னால் ஹி ஆர் ஷீ இஸ் அண்டர் ப்ரெஷர் டு பர்ஃபார்ம், 99.9 மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு ப்ரெஷரில் இருக்கா. ஆஃபீஸில் போனால் ஒரு ஏரியா வெரி காம்படிட்டிவ் வேர்ல்டு. எங்கே பார்த்தாலும் இப்போ ஆஃப்லைன் பிஸ்னஸஸுக்கெல்லாம் ஆன்லைன் காம்படிஷன் வந்துடுச்சு. ஆன்லைன் காம்படிஷன் எல்லாம் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிறதெல்லாம் ஸ்டார்ட் அப்ஸ்லேருந்து காம்படிஷன், ஸ்டார்ட் அப்ஸாக இருக்கிறதுக்கெல்லாம் டிஸ்ரப்ஷனில் காம்படிஷன். டிஸ்ரப்ஷன் இஸ் தி ஆர்டர் ஆஃப் த டே இன் டுடேஸ் கார்பரேட் வேர்ல்டு. டிஸ்ரப்ஷனே இருக்கக்கூடாது, ஸ்மூத் சீலிங்காக இருக்கணும்னு 50 வருஷம் முன்னாடி நினைச்ச காலம் உண்டு. இன்னைக்கு டிஸ்ரப்ஷன் தான் தெரிஞ்சு எசன்ஸ் ஆஃப் க்ரோத் அப்படிங்கிற கார்பரேட் வேர்ல்டில். இஃப் யூ கெனாட் பர்ஃபார்ம், யூ வில் பி சிம்பிளி சக்கட் அவுட் ஆஃப் தி மார்க்கெட். அவ்வளோதான், you will not be sucked out of the job. The company itself will be simply sucked out and thrown out of the system. And the matter is, ethnyo companies are not there, na classic camera panna kuri company illa irukra edame theriyama vidu ena phone liye camera vandathnala thani camera angadhu professional photographers vechindirukala anga ellarum camera vaangradhile irundhu 16 verla evano otha camera vaangina enna demand irukum. And the mari ethnyo companies are there seen the western side, the sunset. அதை பார்த்துட்டா அதனால எல்லாருக்கும் ஒரே ப்ரெஷர், பர்ஃபார்ம் பண்ணணும், இல்லைன்னா யூ கேனாட் சர்வைவ் இன் தி ஜாப், லெட் அலோன் க்ரோயிங் இன் தி ஜாப். இஃப் யூ வாண்ட் டு சர்வைவ் யூ மஸ்ட் பர்ஃபார்ம். டென்ஷன் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஆனால் ப்ரெஷர் தேவை, கன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரெஷர் கொஞ்சம் தேவை. எந்த கிளாஸ்லையும் பரீட்சையே கிடையாதுன்னு வச்சுட்டோம் வச்சுங்கோ, எந்த பையனையும் பொண்ணாவது படிப்பாளா? இப்பவே ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு ஒன்று வந்தது, அப்புறம் 10ஆம் கிளாஸ் மட்டும் பரீட்சை கிடையாதுன்னு வச்சு, நவ் தேர் இஸ் ரீ திங்கிங் அந்த ஹோல் மேட்டர். நடுவில் கொஞ்சம் நாளைக்கு பரீட்சையே கிடையாது, 10ஆம் கிளாஸ் மட்டும் ஆட்டோமேட்டிக்கலி ஒன்று அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பிச்சிடுவான். அப்போ உடனே ஒரு அசிரத்த வந்துடுது, 10ஆம் கிளாஸில் பரீட்சை பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு வரும்போது, அங்கே தான் பரீட்சைன்னு இருக்கிறதுனால்தான் அதுக்காக கொஞ்சம் படிக்கணும்னு ஒரு ஒரு அக்கறை வருது. ப்ராஜெக்ட்ஸில் பார்த்தேன்னா ஒரு லிக்விடேட்டட் டேமேஜஸ் கிளாஸ்னு ஒன்று போட்டுப்போம். இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுக்கலனா இந்த பெனால்ட்டி வரும் அப்படின்னு போட்டால், உடனே அந்த டேட்டுக்குள்ளே முடிக்கணும்னு அவனுக்கு ஒரு, பிகாஸ் தெர் இஸ் எ பெனால்ட்டி இன்வால்வ்ட் அண்ட் இட் மஸ்ட் பி அ சப்ஸ்டான்ஷியல் பெனால்ட்டி டு இன்டியூஸ் ஹிம் டு கம்ப்ளீட் தி ப்ராஜெக்ட் ஆன் டைம். இட் மஸ்ட் பி அ சப்ஸ்டான்ஷியல் பெனால்ட்டி. நீ வருஷத்துக்கு 1 ரூபா பெனால்ட்டி கொடுனா, நீ என்ன வேணால் நீ 1 ரூபா தானே எடுத்துகிட்டு போ, யாரும் லட்சியம் பண்ண மாட்டானே. இட் மஸ்ட் நாட் பி அ டோக்கன் பெனால்ட்டி, இட் மஸ்ட் பி அ சப்ஸ்டான்ஷியல் பெனால்ட்டி. அந்த ப்ரெஷர் இருக்கிறதுனால தான் ப்ராஜெக்ட் முடியும். எப்போதுமே எல்லா இடத்துலையும் ஒரு ப்ரெஷர் இருந்தால் தான் ஒரு வேலை முடியும். ப்ரெஷரே இல்லைன்னா ஒரு காரியம் ஆகாது உலகத்தில். ஆனால் இந்த ப்ரெஷர் ஆனது ஒரு அளவுக்குள்ளே இருக்கணும். அந்த அளவு தாண்டி போனால் யூ மஸ்ட் ஹேவ் சம்வேர் அன் அவுட்லெட் டு லெட் ஆஃப் தி எக்ஸஸ் ஸ்டீம். ப்ரெஷர் குக்கரில் இந்த விசில் மேலே தூக்குற போது வெளியில் ஸ்டீம் வெளியில் போகிறது பாருங்கோ, அந்த மாதிரி excess pressure which builds up within the individual must find a safety valve through which it can be let out. And the safety valve na inga maari satsangangal 22 mani neram enalamo pressure engalamo odinirukom 2 mani neram ramayanamo bhagavathamo bharathamo edho oru mahaanudaiya vaakkilendu vanda charithrathu bhagavanudaiya punni charithrathu kekkira bodhu, this is the safety valve which sees that we are not destroyed by pressure.
Rather, the pressure must be used as a tool to aid your growth, not as an impediment which will simply suck you inside that system. அது மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக ப்ரெஷர் இருக்கணும், டெஸ்ட்ரக்டிவாக ப்ரெஷர் இருக்கப்படாதுன்னு சொல்லி ஆரம்பித்தேன். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ப்ரெஷருங்கிற அந்த ப்ரெஷரானது ஹெல்த்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஹை பிபிங்கிற பிளட்டுக்கு ஒரு ப்ரெஷர், பிளட்டுக்கு ப்ரெஷர் இருக்கணும். உனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கான்னு கேட்குறது இட்ஸ் அ ராங் ஸ்டேட்மெண்ட் ஆன் த ஃபேஸ் ஆஃப் இட். பிளட் ப்ரெஷர் இல்லைன்னா நீ ரத்தமே ஓடிண்டே இருக்காது உடம்புல. அது பிளட் ப்ரெஷர் ஹையாக இருக்கா அவ்வளவா இருக்காங்கிறது தான் விஷயம். பிளட் ப்ரெஷர் இருக்கணும் எல்லாருக்கும். உடம்புன்னு ஒன்று இருந்தால், ரத்தம் இருந்தால் பிளட் ப்ரெஷர் இருக்கணும். தி ப்ராப்ளம் அரைசஸ் ஒன்லி வென் தட் ப்ரெஷர் கோஸ் அப் ஆர் கம்ஸ் டவுன் ஆஸ் கம்பேர்ட் டு தி நார்ம். அதனால டென்ஷன் கொஞ்சம் இருக்கணும், கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். அது என்ன கன்ஸ்ட்ரக்டிவ்னாக்க, ஒரு காரியம் இருக்கு. இப்போ ஒரு மாத காலத்தில் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காருன்னு வச்சுங்க. இன்னொரு 15 நாள் 20 நாளில் கல்யாணம்னாக்க, செக்லிஸ்ட் வச்சுருந்து என்னெல்லாம் பண்ணணும், டக்கு டக்குன்னு ஒன்றுனா பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணால் இட்ஸ் அ கன்ஸ்ட்ரக்டிவ் டென்ஷன் விச் வில் மோட்டிவேட் யூ டு டூ த திங்ஸ் விச் ஆட் டு பி டன் அட் த ரைட் டைம். ஆனால் டெஸ்ட்ரக்டிவ் டென்ஷன்னாக்க, உலகத்தில் எல்லா ப்ராப்ளம்ஸையும் ரெண்டு கேட்டகரிஸில் பிரிக்கலாம். தெர் ஆர் ப்ராப்ளம்ஸ் விச் கேன் பி சால்வ்டு பை யூ, ப்ராப்ளம்ஸ் விச் யூ கெனாட் சால்வ், விச் யூ ஆர் நாட் இன் அ பொசிஷன் டு சால்வ். இப்போ பொன் கல்யாணம் ஏதோ போய் பர்ச்சேஸ் பண்ணோம், யாரோ ஒருத்தர் கூப்பிடணும், ஏதோ ஏற்பாடு பண்ணோம், அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. உடனே கிளம்பி போய் செய்ய வேண்டியதுதான் அந்த காரியத்தை. ரோடு ரொம்ப மோசமாக இருக்கே, ரீலே பண்ணிகிட்டே வரும்போது வீட்டு லெவலை விட ஹையராக வந்துவிட்டோம். மழை பெஞ்சா என்ன பண்ண போகிறோம்? ரோடை போய் நாம் ரீலே பண்ண முடியுமா? நாம் கொத்துறது நிறமே சும்மா தான் விடுவனா? இல்லை இன்ஃப்ளேஷன் இப்படி இருக்க, மேலே மேலே போயிட்டே இருக்க, இது கவலைப்பட்டா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் ஒத்துருக்குமே புரியறதா தெரியல. நாம் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? நாம் நினச்சதுனால இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? தக்காளி வில ஜாஸ்தியாக போயிடுது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டானே. நீ ஒன்லி திங், நீ பண்ணக்கூடியது ஒன்று, தக்காளியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் யூசேஜை. இல்லை தக்காளி இல்லாமல் முளக ரசமாக வச்சு சாப்பிட்டுட்டு போகலாம். இவ்வளோதான் நீ செய்யலாமே தவிர, அது வேலையை குறைக்கிறது நம்ம கையில இல்லை, கூட்டுறது நம்ம கையில இல்லை. தக்காளி ஃபார்மராக இருந்தால் கூடணும்னு நினைப்போம், வாங்குறவனாக இருந்தால் கன்சியூமராக இருந்தால் குறையணும்னு நினைக்கலாம் அந்த விலை. இது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஸோ த ஃபஸ்ட் அண்ட் தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் டு பி நோட்டட் இஸ் டூ நாட் கெட் இன் டு ஒரி அபவுட் சம்திங் ஓவர் விச் யூ ஹவ் நோ கண்ட்ரோல். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நாம் கவலைப்பட்டு நடக்க போகிறது இல்லை. நாம் எதை செஞ்சு டேக்கிள் பண்ண முடியுமோ அதை பற்றி தான் கவலைப்படலாம். அதுவும் எப்போ எதை பற்றி கவலைப்படணும்னு ஒரு வியவஸ்தை உண்டு. இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் இருக்குனாக்க கவலைப்பட வேண்டியதுதான். ஒரு மாதத்துக்குள்ளே கிடுகிடுன்னு காரியத்தை செய்யணும். 20 வயசில் ஒருத்தன் கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் எங்கேயோ ரெக்ரூட் ஆனான். அப்போ தான் கிராஜுவேஷன் முடித்து வெளியில் வரான். இப்போவே இப்படி விலைவாசியல் தான் இப்படி இருக்க, இவன் ஏதோ கொஞ்சம் காலேஜில் படித்த தீரிஸ் எல்லாம் அப்ளை பண்ணி இன்ஃப்ளேஷன் ரேட் காம்பவுண்ட் பண்ணாக்க 40 வருஷத்தில் எவ்வளவாகும்? அப்போ ரிட்டையர் ஆகிறபோது என்னுடைய இதே ரேட்டில் குரோ ஆச்சுன்னா அந்த சம்பளம் எவ்வளவு இருக்கும்? காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படி இருக்கும்? காஸ்ட் ஆஃப் லிவிங் தான் ஜாஸ்தியாக இருக்குது சம்பளத்தை விட. 40 வருஷம் கழிச்சு 60 வயசில் ரிட்டையர் ஆகும்போது நான் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவேன்னு ஒருத்தன் 20 வயசில் கவலைப்பட்டான்னா பைத்தியக்கார தானே இல்லையா? இன் 40 இயர்ஸ் ஏ ஹோல் லாட் ஆஃப் திங்ஸ் கேன் ஹேப்பன், எனி திங் கேன் ஹேப்பன். இந்த கம்பெனியே இல்லாமல் போதான், வேறு புது கம்பெனி வரலாம், நீ வேறு உத்தியோகத்தில் போதாம், யூ மே அப்கிரேட் யுவர் ஸ்கில்ஸ், யூ மே எண்ட் அப் இன் த டாப் ஆஃப் தி கார்பரேட் லேடர், என்ன வேணால் ஆகலாம். அதனால் இப்போ வந்து நீ யூ ஷுட் கான்சன்ட்ரேட் ஆன் யுவர் கேரியர், ஹவு டு கம் அப் இன் யுவர் சோசன் ஃபீல்டு, அதை தான் கவனிக்கணுமே தவிர 20 வயசில் 60 வயசில் என்ன ஆகும் இப்போ நினைச்சானா பைத்திகாத்தனமா? அதை ரொம்ப அழகாக ஒரு மேதை, ஒரு விட் டிஸ்கிரைப் டிஃபைன் ஒரி ஆஸ் இன்ட்ரெஸ்ட் பெய்ட் ஆன் ட்ரபிள் பிஃபோர் இட் ஃபால்ஸ் யூ. டியூ டேட்லேயே ஒருத்தன இன்ட்ரெஸ்ட் கட்ட மாட்டேங்கிறான். இஃப் யூ ஆர் கோயிங் டு திங்க் ஆஃப் பேயிங் இன்ட்ரெஸ்ட் பிஃபோர் இட் ஃபால்ஸ் டியூ, அதுதான் ஒரி. நாளைக்கு இப்படி ஆகிடுமோன்னு கவலைப்பட்டுட்டே இருந்தானா? அதுக்கு ஒன்றும் முடிவு கிடையாது. எதை பற்றி கவலைப்படணுமோ, எதை பற்றி கவலைப்பட்டால் நீ ஏதாவது காரியம் செஞ்சு இந்த கவலையை போக்கிக்க முடியுமோ அதை பற்றி தான் கவலைப்படணும். நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தை பற்றி கவலைப்படப்படாது. ரொம்ப லாங் இன் டு த ஃபியூச்சராக இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி ரொம்ப கவலைப்படப்படாது. ஒவ்வொரு தலைமுறையும் நம்ம தலைமுறை முட்டும் எப்படியோ ஓடி வந்துட்டோம், அடுத்த தலைமுறை எப்படி பிழைக்க போகிறதோன்னு எல்லா தலைமுறையும் கவலைப்பட்டுருக்கு. ஆனால் எல்லா தலைமுறையும் எப்படியோ பீப்புள் ஃபைண்ட் அ வே அவுட். இதில் என்ன வேடிக்கைன்னா, நாமெல்லாம் ஒரு
யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவது 40 வருஷம் முன்னாடி ஸ்டடியாக ஒரு ஜாப் பிடிச்சிக்கோ உன் கேரியர் செட்டில் ஆகிடும்னு சொல்லுவாள். இப்போ ஸ்டடி ஜாப் விஷயம் இல்லை, புதுஷாக ஸ்டார்ட் அப் பண்ணுறான், ஏதோ ஒன்று பண்ணுறான். ஸ்டடி ஜாப்ல இருந்தால் இவனுக்கு ஏதோ ரெகுலராக ஒரு சம்பளம் தான் வந்திருக்கும். எங்கேயோ போய் ஒரு ஸ்டார்ட் அப் இது பண்ணால் அது வந்து யூனிகானாக போயிடுது. கிடுக்குன்னு பார்த்தா 1000 கோடி 2000 கோடி நெட்ஒர்த் அப்படிங்கிறான். அதனால தி என்டையர் திங்கிங் இஸ் பீயிங் டேர்ன்ட் ஆன் இட்ஸ் ஹெட். நம்ம பின்னாடி வரைக்கும் தலைமுறை எப்படி இருக்க போகிறோம் கவலைப்படுறோம். ஆனால் அவளும் சர்வே பண்ண, நாம் எப்படி சர்வே பண்ணுவோமோ அது மாதிரி தான் அவளும் சர்வே பண்ண போகிறா. ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஒரு மேதை நல்லா அழகாக சொன்னார், வாட் இஸ் தி பெஸ்ட் லிகசி தட் யூ கேன் லீவ் டு யுவர் சில்ட்ரன், கிவ் தம் எ குட் எஜுகேஷன் அண்ட் கிவ் தம் எ லாட் ஆஃப் காமன் சென்ஸ். பாக்கி எல்லாம் வா பார்த்துப்பா. வேற ஒன்றும் சொத்து சேர்த்து வைக்க வேண்டாம். பேசிக்காக ஒரு எஜுகேஷன் நல்லா இருக்கணும் லைஃப்பில். யூ மஸ்ட் பி எஜுகேட்டட், இல்லிட்ரேட்டாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஃபீல்டில் யூ மஸ்ட் ஹேவ் எ லாட் ஆஃப் நாலெட்ஜ். நாலேஜ் மாத்திரம் இருந்தால் போகாது, காமன் சென்ஸ் இருக்கணும். இருந்தால் யூ வில் சீ த்ரூ எனி சிச்சுவேஷன் இன் லைஃப். இதுதான் எக்யூப் பண்ண முடியுமே தவிர, ஒவ்வொரு சந்தர்ப்பத்துலையும் என் குழந்தை என்ன பண்ண போகிறான்னு நினச்சி கவலைப்பட்டுட்டே இருந்தால் அதுக்கு ஒன்றும் முடிவு கிடையாது. உன் காலத்துக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறான் நீ இருக்க பார்க்க முடியா? ஓரளவுக்கு தான் கவலைப்பட முடியும். அதனால் எதுக்கு கவலைப்படலாம், எதுக்கு கவலைப்படப்படாது, எப்படி ஹவு டு மென்டலி ரீஸ்ட்ரக்சர் யுவர் திங்கிங், ஆஞ்சநேய சுவாமி காட்டி கொடுக்குறேன். முதல்ல சீதை இருக்காளா, எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் சீதை எப்படி மீட்டு வருதுங்கிறது அப்புறமா யோஜனை பண்ணலாம். இப்பவே அதை பத்தி யோஜனை பண்ணப்படாது. இப்ப செய்ய வேண்டியது யூ மஸ்ட் கான்சென்ட்ரேட் ஆன் ஒன் இமீடியட் ப்ராப்ளம் ஆன் ஹேண்ட். இது ரொம்ப பேசிக் ஃபார்முலா ஃபார் சக்சஸ். இஃப் யூ லுக் அட் தி திங்கிங் ஹேபிட்ஸ் ஆஃப் சக்சஸ்ஃபுல் பீப்புள், இதெல்லாம் மேனேஜ்மெண்ட்ல பெரிய புத்தகங்கள்லாம் வந்துருச்சு. 7 Habits of Successful People அப்படிங்கிறதான் என்னமோ புத்தகங்கள்லாம் இருக்கு. திங்கிங் ஹேபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூ வில் ஃபைண்ட் தட் ஆல் சக்சஸ்ஃபுல் பீப்புள் வாட் எவர் பி த ஃபீல்ட் ஆஃப் தர் ஆக்டிவிட்டி ஹவ் காட் 1.1 trait இன் காமன், தி எபிலிட்டி டு கான்சென்ட்ரேட் ஆன் தி ஒன் மோஸ்ட் இமீடியட் ப்ராப்ளம் ஆன் ஹேண்ட் டு தி எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் எவ்ரி திங் எல்ஸ். 1000 ப்ராப்ளம் இருந்தால் இப்போ இமீடியட்டாக என்ன ப்ராப்ளமோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணோம், பாக்கி எல்லாத்தையும் யூ மஸ்ட் ஷட் இட் அவுட் ஆஃப் யுவர் பிரெயின், அவுட் ஆஃப் யுவர் மைண்ட். 1000 ப்ராப்ளத்தை 999 எங்கேயோ பேக் பேர்னரில் வச்சு பூட்டி வச்சு விடுறது. ஒரே ஒரு ப்ராப்ளம் இமீடியட்டாக இருக்கிற ப்ராப்ளம் மாத்திரம் இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுது. அது முடிஞ்ச உடனே அடுத்தாப்பில் நெக்ஸ்ட் இமீடியட்டாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எடுத்துன்னு திங்க் பண்ணோம். இப்படி தான் திங்க் பண்ணி தான் சால்வ் பண்ணமே தவிர, 1000 ப்ராப்ளம் இருக்குதுன்னு எல்லாத்த பற்றியும் ஒரே சமயத்தில் கவலைப்பட ஆரம்பித்தா 1001வது ப்ராப்ளம் கிரியேட் ஆகுமே தவிர யூ வில் நாட் சால்வ் எனி ப்ராப்ளம் எட் ஆல். அதனால மைண்டை ரெண்டாக பிரிச்சுக்கிறது, எது ரொம்ப அவசியமோ அதை மாத்திரம் ஒரு இமீடியட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பியரில் போட்டு பாக்கி விஷயத்தை அது பேக் பர்னரில் வச்சுட்டு இது முடிஞ்சப்புறம் அதுலேருந்து ஒவ்வொரு ப்ராப்ளமாக எடுத்து சால்வ் பண்ணுறது. இந்த ஒரு ஹேபிட்டை ப்ராக்டிஸ் பண்ணோம். சில பேருக்கு தே ஆர் பாண்ட் வித் திஸ். சம் பீப்புள் ஐ வாண்ட் டு கல்டிவேட் அண்ட் ப்ராக்டிஸ் திஸ் கைண்ட் ஆஃப் ஹேபிட். இதை ஹேபிட்டை கல்டிவேட் பண்ணால் தான் யூ கேன் பி சக்சஸ்ஃபுல் இன் லைஃப். வேற ஒன்றும் வேண்டாமே, உபன்யாசகரே எடுத்துப்போம், பாக்கி இருக்கிறவாடெல்லாம் திருஷ்டாந்தம் வேண்டாம். இப்போ இன்னைக்கு 24ஆம் தேதி நவம்பர், 24ஆம் தேதி டிசம்பர் எங்கே இருக்க போகிறேன்னு தெரியும், 24ஆம் தேதி ஜனவரி எங்கே இருக்க போகிறேன்னு தெரியும், 24ஆம் தேதி பிப்ரவரி எங்கே இருக்க போகிறேன்னு தெரியும், 24ஆம் தேதி மார்ச் எங்கே இருக்க போகிறேன், எல்லாம் உபன்யாசம் ஒத்துனாச்சு, ஒவ்வொரு இடத்துல எங்கேயோ இருக்க போகிறோம். அதை பற்றி இப்போ நான் கவலைப்பட ஆரம்பித்தாக்க, டிசம்பர் 24 நான் என்ன பண்ணணும்னு இன்றைக்கி நினச்சாக்க, இன்றைக்கி சுந்தரகாண்டம் ஓடாது. இன்றைக்கி சுந்தரகாண்டம் என்ன சொல்லணும் அதை தான் நினச்சின்னு வரணும். அதுக்கு போனப்புறம் வேணா 1 மாதம் கழிச்சு எங்கேயோ ஃப்ளைட்டு புக் பண்ணோம், ஏதோ டிக்கெட் புக் பண்ணோம்னா அதை பற்றி வேற டயத்தில் யோஜனை பண்ணலாம். உபன்யாசம் பண்ணுற போது எந்த ட்ரெயின் எந்த பிளேன் நினைச்சுட்டே இருந்தாக்க என்ன ஸ்லோகங்கிறது ஞாபகம் வராது. அதனால இங்கே வரும்போது இந்த 2 மணி நேரம் சுந்தரகாண்டத்தை பற்றி தான் கான்சென்ட்ரேட் பண்ணோம். நான் எனக்கு 2 நாள் முன்னாடி யாரோ ஒருத்தர் பேசினார், ரொம்ப தெரிஞ்சவர், ஆர்கனைசர், ஒரு இடத்துல டிக்கெட் புக் பண்ணி விட்டுட்டார் ஒரு ஜனவரி மாதத்துக்கு. நான் இப்போ மெசேஜ் அனுப்பாதுங்கன்னு ஏன்னா அந்த ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண ஒரு மெசேஜ் வருமானோ, அந்த மெசேஜ் இப்போ அனுப்பாதுங்கோ, தினமும் 10 மெசேஜ் யாராவது அனுப்பிச்சுட்டே இருக்கான், நான் அப்புறம் ரொம்ப தூரம் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கணும் இந்த மெசேஜை. எனக்கு ட்ரெயின் ஜெர்னிக்கு 2 நாள் முன்னாடி மெசேஜ் அனுப்புங்க போகிறோம். 2 நாள் தான் பார்க்கறது, முன்னாடி பார்த்து என்ன பண்ண போகிறோம், 1 நாள் முன்னாடி பார்த்துக்கணும். எந்த டைம் தெரியணும், நீ முன்ன பின்ன மிஸ் பண்ணப்படாது, ட்ரெயினிங்கோ ஃப்ளைட்டோ மிஸ் பண்ணப்படாது. 2 நாள் முன்னாடி பார்த்தா போகிறோம். 2 மாதம் முன்னாடியே தலையில் ஏற்றுனா 2 மாதம் முன்னாடி புக் பண்ணி வைக்கலாம், அதை பார்க்க வேண்டாம். லெட் இட் பி தேர் இன் ரிசர்வ். 2 மாதம் முன்னாடி புக் பண்ணி லெட் இட் பி இன் ரிசர்வ். நாம் அதை பற்றி நினைச்சு பார்க்கறதுங்கிறது 2 நாள் முன்னாடி நினைச்சு பார்த்தா போகிறோம். அண்ட் தி மோமெண்ட் யூ கோ
அண்ட் ஆக்குபை யுவர் சீட், ட்ரெயினோ பிளேனோ பஸ்ஸோ ஏதோ ஒன்றும், அப்புறம் அதை பற்றி மறந்துடணும். அது டயத்தில் போக நம்ம டிரைவ் தான், அவன் யாரோ ஒருத்தன் டிரைவ் பண்ணுறான், அவன் போய் போய் சேர்கிற போது தான் போகப்போகுது. நீ மாட்டில் நாராயணியமோ பகவன் நாமோ ராமநாமோ எதாவது சொல்லி பண்ணோம், போகிற வழிக்கு புண்ணியமாவது உண்டு. அனாவசியமாக கவலைப்பட்டு அவனே கவலைப்படல, டிரைவரே கவலைப்படுற, நீ எதுக்காக கவலைப்பட்டு என்ன ஆகிறது ஒன்று ஆகிறது இல்லை. அனாவசியமாக ஒரி பண்ணப்படாது. ஆஞ்சநேய சுவாமி நமக்கு ஒரு பெரிய கைடு இந்த விஷயத்தில். சீதை முதல்ல எங்கே இருக்காள், எப்படி இருக்காள் கண்டுபிடிக்கணும். அப்புறமா தான் அவளை எப்படி மீட்டுன்னு அப்புறமா தான் யோஜனை பண்ணணும். சந்தியா காலத்துக்காக காத்திருந்தாராம். இருட்டுற வேளையில அசிந்தியாம் அத்புதாகாராம் திருஷ்டுவாதங்காம் மகாகபிஹி ஆஹாசீத் விஷண்ணஹா ஹிருஷ்டஸ்ச வைதேக்யா தர்ஷனோத்சுகா. ஒரு பக்கத்தில் கவலை, ஒரு பக்கத்தில் சந்தோஷமா சீதையை பார்க்க போறோமேன்னு சந்தோஷம், இன்னொரு பக்கத்தில் இவ்வளவு காவல் செய்யப்பட்ட ஊரை நாம் எப்படி கடக்க போறோம்னு கவலையா. பிருஷதம்சக மாத்திர சன்னு பபுவ அத்புத தர்ஷனான்னு இருக்கு. பிருஷதம்சக மாத்திர சன்னா பூனையை போல சைஸ்ல ஒரு வானர ரூபத்தை தரிச்சாருன்னு அர்த்தம். ரொம்ப பேர் பூனையா மாறிவிட்டார்னு நினைச்சுட்டு இருக்கா, அப்படி இல்லை. பூனையுடைய சைஸ்ல வானர ரூபம் பிருஷதம்சக மாத்திர சன்னு பபுவ அத்புத தர்ஷனா. உள்ள நுழையலாம் நினைச்சுட்டு இருக்கிற பொழுது லங்கினி காவல் தேவதை அவள் வந்து வழி மறைச்சு தடுத்து நிற்கிறாள். அவள் பிரம்மாவுடைய சிருஷ்டி. அவள் பிரம்மாவை போல அவளுக்கு நாலு முகங்கள், எட்டு தோள்கள். எட்டு தோளாள் நான்கு முகத்தாள் உலகேகேழும் தொட்டு சீரும் ஜோதி நிறத்தாள் சுழல் கண்ணாள் முட்டிப்பேரின் மூ உலகத்தை முதலோடும் கட்டி சீரும் காவல் வளர்த்தாள் கமையில் யாரு நீ, எதுக்காக வந்தே, சீக்கிரமா சொல்லு. உன் உயிர் சரீரத்தில் இருக்கிறதுக்குள்ள சீக்கிரமா சொல்லு. கதயஸ்வேக யத்தத்வம் யாவத் பிராணாதரந்திதே கஸ்துவம் கேனச்ச கார்யேன இக பிராப்தோ வனாதயா. கதயஸ்வயதா தத்துவம் யாவத் பிராணாதரந்திதே. என்ன லங்கையில் நுழையிற போதும் ஒரு ஸ்திரீ வந்து வழியை மறைக்கிறாளே, நல்ல வார்த்தையா சொல்லி பேசி போயிடுவோம். அவளோட யுத்தம் வேண்டாம்னு நினைச்சார் ஆஞ்சநேய சுவாமி. அம்மா ஆகாச மார்க்கமா நான் சஞ்சாரம் பண்ணியிருந்தேன், கீழே குறிஞ்சு பார்த்தேன், லங்கையை பார்த்தேன். பழைய காலத்துல ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு, நகரீஷு லங்கா, லங்கைகள் நகரங்களுக்குள்ள லங்கை ரொம்ப சிறந்ததுன்னு ஒரு வாக்கியம் உண்டு. லங்கையை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வேற ஒண்ணு எனக்கு உத்தேசம் கிடையாது. திரக்ஷாமி நகரீம் லங்காம் சாஹாட்ட பிரகார தோரணாம் இத்தியர்த்தமிகசம் பிராப்தா பரம் கௌதூகலம் ஹிமே. நான் பார்த்துட்டு போயிடுறேன் என்னாள். பதிலுக்கு பலார்னு ஒரு அறை அரைஞ்சேன். என்ன பிராரப்தமா இருக்கு, விடாது போல் இருக்கே. அதனால கையை முஷ்டியா பண்ணிட்டு அப்படி லேசா ஒரு தட்டு தட்டினாலாம். ஸ்திரீங்கிறதுனால நம்ம கோபத்தை முழுக்க காட்டப்படாது. ஸ்திரீ சேதி மன்யமானேனே நாஹாதி க்ரோதஸ்வயங்கிருதா. இது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடம். அதாவது கோபம் காட்டும்படியான சந்தர்ப்பம் வந்தாலும் உனக்கு துல்லியமா ஒரு சக்தி இருக்கிறவாழ்கிட்ட தான் கோபத்தை காட்டணும். ஸ்திரீகள்கிட்ட துல்லிய சக்தி இருந்தா கூட ஸ்திரீகள்கிட்ட கோபத்தை காட்டப்படாது. இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஸ்திரீகள்கிட்ட தான் கோபத்தை காட்டுறா, புருஷால்னா ஸ்திரீகள்கிட்ட கோபத்தை காட்டுறா. வாய மூடின்னு பேசாம போறதுனால இவன் கத்தின்னு இருக்கான், அவளும் கேட்டுட்டே பேசாம இருக்கா, கழுத்தை நிட்டுட்டோமேனு அந்த மாவும் கேட்டுட்டு இருக்கா. அப்படி இருக்கப்படாது. சக்தி இல்லாத வாழ்கிட்ட போய் கோபத்தை காட்டுறதுங்கிறது இட் இஸ் அ சைன் ஆஃப் வீக்னஸ். சக்தி இருக்கிற வாழ்கிட்ட கூட கோபத்தை காட்டாமல் இருந்தால் தான் வாஸ்தவத்திலேயே சைன் ஆஃப் ஸ்ட்ரெங்க்த். ஆஞ்சநேய சுவாமி ஸ்திரீ இவள்கிட்ட போய் கோபத்தை காட்டினா நம்முடைய பெருமைக்கு குறைச்சல்னு கோபத்தை முழுக்க காட்டாமல் அடிக்கிறா. அடிக்கிறவங்க பார்த்துட்டு பேசாமல் இருக்க முடியாது, வீரம். அதனால இந்த நிலையில கூட ஒரு ஸ்திரீ மேலும் நம்முடைய கைப்படப்படாது, நம்முடைய பிரம்மச்சரிய தர்மத்துக்கு விரோதம்னு சொல்லி உள்ளங்கைப்பட வேண்டான்னு புறக்கையால முஷ்டினா அப்படி
முஷ்டி கையை முட்டி முஷ்டிகா அப்படி நின்று அப்படி லேசாக இடது கையாது வாமஹஸ்தஸ்ய சொங்குலீகி முஷ்டினா அபிஜகானே நாம் ஹனுமான் குரோதமூர்ச்சிதா. எப்போதுமே இந்த உள்ளங்கையில் தான் கொஞ்சம் ஃபீலிங் ஜாஸ்தி, புறக்கையானது அவ்வளோ தூரம் உணர்ச்சியை கொடுக்காது. அதனால் ஸ்திரீவுடைய சரித்து மேலே பட்டா கூட இந்த புறங்கை படட்டும் உள்ளங்கை படவான்னு முஷ்டினா அபிஜகானே நாம் ஹனுமான் குரோதமூர்ச்சிதா. இடது கையால் லேசாக ஒரு தட்டு தட்டினால் பம்பர மாட்டமாக சுத்தின்ட்டு கீழே விழுற போதே உவாச்ச அகர்விதம் வாக்கியம், கர்வமெல்லாம் போயிடுத்து. பிரசீத சுமகாபாஹோ திராஹாயஸ்வஹரி சத்தமா, பெரிய மகாமந்திர மாட்டமா. இதை பாராயணம் பண்ணுற போதும் பிரவச்சனம் பண்ணுற போதும் பகமருஷருடுவாள் அவள் ட்ரிப்ளிகேன் பிரிவா. நாம் ஒன்றும் ஆஞ்சநேயன்ட்ட பிரார்த்திக்கிறது புதுசாக ஒரு ஸ்லோகம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பிரசீத சுமகாபாஹோ திராஹாயஸ்வ ஹரி சத்தமா, என்னை காப்பாற்றணும் அனுகிரமண்ணம் பிரசீத சுமகாபாஹோ திராஹாயஸ்வ ஹரி சத்தமா. நீங்கள் வந்திருக்கக்கூடிய உத்தேசம் எனக்கு தெரியும், பத்திரமா போயிட்டு வாங்கோ லங்கையில். ஆஞ்சநேயனுக்கு ஒரே ஆச்சரியம், தன் பேரை தெரிஞ்சு வச்சுருக்கா, இனிஷியலை முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சுருக்கா. வி ஹனுமான், வி ஃபார் வாயுகுமாரன், வி ஃபார் விக்டோரியாஸ் எப்படி வேணா எடுத்துங்கோ. வெற்றிகரமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் தெரிஞ்சு வச்சுருக்காள், உனக்கு என்னமா இதெல்லாம் தெரியும்னு கேட்டாள். பிரம்மதேவன் என்னை படைச்சு லங்கைக்கு காவல் தேவதையாக அனுப்பிச்ச பொழுது லங்கைக்கு போய் அனுப்புறலே, இது பனிஷ்மெண்ட் போஸ்டிங் ஆட்டமாக இருக்கே, எனக்கு எப்போ விமோச்சனம்னு கேட்டேன். ஒரு வானரம் தன்னுடைய பராக்கிரமத்தினால உன்னை எப்போ ஜெயிக்கிறதோ அன்னைக்கு ராட்சசாளுடைய கடைசி காலம் நெருங்கி வந்துவிட்டுன்னு தெரிஞ்சுக்கோன்னு சொன்னார். அந்த காலம் நெருங்கி விட்டுன்னு இப்போ தெரிஞ்சுட்டேன். யதாத்மரக்கஷித்து விக்கிரமாது வசமானயேது ததாத்வஜாகி விக்னேயம் ரக்ஷசாம் பயமாகதம். அந்த லங்கினியை ஜெயிச்சு உள்ள சந்தியா காலத்தில் கொல்லபுரம் வழியாக எழுதுகால உள்ள வச்சு உள்ள நுழையராளாம் ஆஞ்சநேய சுவாமி. பிரவிஷ நகரீம் லங்காம் கபிராஜஹிதங்கரஹாம் சக்ரேதபாதம் சவ்யஞ்ச சத்ரூணாம் சதுமூர்தனி. இது மூணாவது ஸ்லோகம் அந்த சர்க்கத்தில். முதல் ஸ்லோகம் வந்து காயத்ரி ராமாயணத்தில் பதிமூணாவது ஸ்லோகம். ச வினிர்ஜித்ய புரீம் லங்காம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது காயத்ரி ராமாயண ஸ்லோகம். மூணாவது ஸ்லோகம் இது பிரவிஷ நகரீம் லங்கா. ரெண்டாவது ஸ்லோகத்தில் தான் சொல்றாருங்க அத்வாரேண மகாபாகு. ரெண்டாவது ஸ்லோகம் அத்வாரேன, கொல்ல வழியா உள்ள நுழைஞ்சாள்னு காட்டுறதுக்காக அத்வாரேண மகாபாகு. பிரவிஷ நகரீம் லங்காம் கபிராஜஹிதங்கர சக்ரேதபாதம் சவ்யஞ்ச சத்ரூணாம் சதுமூர்தனிகி. இடதுகால வச்சு உள்ள நுழையிறாராம். அது எப்படி இருந்ததுன்னா விரோதியுடைய தலையில காலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குற மாதிரி இருந்தது. சத்ருணாம் சதுமூர்தனி, எந்தெந்த காலங்களில் எந்தெந்த காலை வச்சு நுழையணும்னு ஒரு பிராச்சீன ஸ்லோகம் ஒன்று உண்டு. பிரயாண காலே சகிருக பிரவேசே விவாக காலே பிச்ச தட்சிணாங்கிரிம் கிருத்வாகிரதா சத்ருபுர பிரவேசே வாகமம் நிதத்யாச்சரணம் நிருபாலகா. ஒரு யாத்திரைன்னு கிளம்புற போது ஒரு விவாகத்தில் கிரகப்பிரவேசத்தில் இந்த மாதிரி சமயங்களெல்லாம் வலதுகால வச்சு நுழையணும். ராஜாவுக்கு மாத்திரம் ஒரு விதி விலக்கு உண்டு. சத்ருடைய ராஜ்யத்தில் நுழையக்கூடிய ராஜாவுக்கு மாத்திரம் இடதுகால வச்சு நுழையணும்னு விதி. நமக்கு இது அப்படிக்கப்படி இல்லை, நம்ம எங்கே போனாலும் வலதுகால தான். ஹாஸ்பிட்டல் மாதிரி இடத்துல வேணால் இடதுகால வைக்கலாம், ஏன்னா திரும்பி அங்கே வர வேண்டாம் போனோம். எங்கள் இடத்துக்கு மங்களகரமாக திரும்பி வரணும்னு நினைக்கிறோமோ அங்கே வலதுகால வைக்கணும். சத்ருடைய ராஜ்யத்தை அழிக்கணும் நினைச்சுன்னா ராஜா வர. அதனால கிருத்வாகிரதா சத்ருபுர பிரவேசே வாமம் நிதத்யாச்சரணம் நிருபாலஹ. இது பிராச்சீனத்தில் ரிஷிகள் எப்போ சொன்ன ஸ்லோகம். இங்கிலீஷ்காரனுக்கு எப்படியோ இந்த ஸ்பிரிட் தெரிஞ்சிருக்கு. எப்படின்னு சொல்றேன், மிலிட்ரியில மிலிட்ரியா இருக்கட்டும் இல்லை நாமெல்லாம் காலேஜ் படிக்கிற போது ஸ்கூல்ல படிக்கிற போது ஃபிசிக்கல் ட்ரைனிங்னு ஒரு பீரியட் இருக்கும். காலேஜ் இருந்தால் என்சிசின்னு இருக்கும். அதில் இந்த ட்ரில்னு ஒன்று உண்டு. நன்னா மணிக்கு வெயிலில் தான் ட்ரில்லாம் நடத்தும். அந்த ட்ரில் நடத்துகிற வந்து ட்ரில் மாஸ்டர் ஒருத்தர், ஃபிசிக்கல் ட்ரைனிங் டீச்சர் ஒருத்தர் இருப்பார். அவர் இந்த மார்ச்சிங்க்கு எப்போதுமே லெஃப்ட் ரைட் லெஃப்ட் தான். அது ஏன் ரைட் லெஃப்ட் ரைட்னு சொல்லப்படாதா? ஏதாவது வித்தியாசம் வரப்போது மார்ச் பண்ணுறபோது நீ மொத்தத்தில் யூ மஸ்ட் பி ட்ரிம் அண்ட் யூ மஸ்ட் பி ரெடி டு மார்ச், அவ்வளோதானே.
அது முதல்ல வலதுக்காக வச்சா என்ன, இடதுக்காக வச்சா என்ன, நம்ம பண்றதுலாம் ஒரு எக்ஸசைஸ் தான். வி ஆர் நாட் மார்ச்சிங் அகேன்ஸ்ட் தி எனிமி. ஸ்கூல்ல இட்ஸ் ஒன்லி அன் எக்ஸசைஸ். யூ ஆர் நாட் மார்ச்சிங் அகேன்ஸ்ட் எனி எனிமி அட் ஆல். ஆனா அந்த மிலிட்ரி பேஸ்லேருந்து வந்ததுனால விரோதியை எதிர்த்து தானே மார்ச் பண்றோம் மிலிட்ரியில் இருக்கிறவன். அதனால இடதுகால் முதல்ல வைக்கணுங்கிறதுனால தான் லெஃப்ட் ரைட் லெஃப்ட்னு வந்துடுச்சு. இங்கிலீஷ் ட்ரெடிஷனில் முதற்கொண்டு அந்த மிலிட்ரி அண்ட் பேராமிலிட்ரி ட்ரெடிஷன்ஸில் முதற்கொண்டு பார்த்தேன்னா லெஃப்ட் தான் முதல்ல, லெஃப்ட் ரைட் லெஃப்ட், ரைட் லெஃப்ட் ரைட்னு வரல. இது எங்கேருந்தோ அக்ராஸ் கல்ச்சர்ஸ் திஸ் ஐடியா ஹஸ் பீன் டிரான்ஸ்மிட்டட். கிருத்வாக்ரத சத்ருபுர பிரவேசே வாமம் நிதத்யாட்சரணம் நிருபாலஹா. இவர் வந்து விரோதி ராஜ்யத்தில் நுழைகிறார், இடதுகால வச்சு உள்ள நுழைகிறாராம். தஸ்மின் பிரதோஷ சமயே சகசா ஹனுமானு கீர்த்தி சகாஜமணிகாம் அபனீய சத்ரோகோ ஆவிர் பபூவ சுமனப்பரிதோஷனாய லங்கா பிரவேசனபநாடக சூத்ரதாரக. சம்புராமாயணத்தில் காளிதாசன் சொன்னார். இது எப்படி இருந்தது தெரியுமா, இவர் உள்ள நுழைகிறது, சம்ஸ்கிருத்த எந்த நாடகத்துக்கும் ஒரு சூத்திரதாரன்னு ஒருத்தர் உண்டு, அவர் தான் ஆரம்பிச்சு வைப்பார் நாடகத்தை. லங்கா பிரவேசம்னு புதுசாக ஒரு நாடகம் எழுதினா அதுக்கு சூத்திரதார ராட்டமாக இருந்து விட்டார் ஆஞ்சநேய சுவாமி. விரோதி உடைய கொடிய கீழே வீழ்த்தி கீர்த்தி சட்டா யமனிகாம் அபனீய சத்ரோகோ ஆவிர் பபூவ சுமனப்பரிதோஷனாய. சுமனப்பரிதோஷனாயனா நல்ல மனசோடு இருக்கக்கூடிய சாதுக்கள் எல்லாரும் திருப்தி அடைகிறதுக்கு லங்கா பிரவேச நவநாடக சூத்திரதாரக. கம்பன் சொல்ற போது சொன்ன, கம்பனுடைய பாட்டில் ரெண்டு ரசங்கள் கவனிக்கணும். விரோதியுடைய தலைமையில காலை வைக்கிற மாதிரி இவர் இடது காலை பதிச்சு உள்ள நுழைஞ்ச, தன் காலை பதிக்கிறதுக்கு முன்னாடி தன் பிரபு ராமனுடைய சரணத்தை ஹிருதயத்தில் தியானம் பண்ணிட்டு காலை பதிச்சார்னு இருக்கு. வீரனும் விரும்பி நோக்கி மெய்மையே விளையுமகுது என்று ஆரியன் கமலபாதம் அகத்துர வணங்கி ஆண்ட பூதிய இரங்கை மூதூர் பொன்மதில் தாவி புக்கான் சீரிய பாரின் வேலை சிறுபிரை தெரிந்தது அன்ன. ஆரியன் கமலபாதம் அகத்துர வணங்கி ஆண்ட பூதியரிலங்கை மூதூர் பொன்மதில் தாவி புக்கான் சீரிய பாலின் வேலை சிறுபிரை தெரிந்தது அன்ன. ராமனுடைய திருவுடைய இதயத்தில் தியானம் பண்ணி தன் இடதுகால வச்சு பதிச்சு உள்ள நுழைஞ்சாராம். பொன்மதில், ராமனுடைய சம்பத் எப்படி இருக்கு பாருங்கோ, மதில் சாலிட் கோல்டாக செய்யப்பட்டதா இருக்கு. நம்ம ஊரில் நினைச்சே பார்க்க முடியாது, ஏன்னா அந்த மாதிரி ஒரு மது வரத்துக்குள்ளேயே மறைஞ்சு போயிடும். அது யூ வில் நாட் அலோவ் தட் வால் டு கம் அப் அட் ஆல். அவனுடைய செக்யூரிட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ஒரு பய ஒரு குந்துமணி தங்கத்தை தொட்டிருப்பனா எப்படி நெறியோட அவன் ஆட்சி புரிஞ்சிருக்கான்னு இதுலேயும் தெரிஞ்சுக்கணும். அவனுடைய வெல்த் எவ்வளோ தூரம் இருந்திருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். மதுரை சாலிட் கோல்டாக செய்யறதுக்கு வசதி இருந்ததுன்னா அவனுடைய அவனுடைய ஸ்ட்ராங் ஃபைனான்ஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். பொன்மதில் தாவி புக்கான் சீரிய பாலின் வேலை சிறுபதி தெரிந்தது என்ன. உள்ள நுழைஞ்சா சந்தியா காலம், விபீஷணனை போல சில சாதுக்களுடைய கிரகத்துல அவ வேதத்தை பாராயணம் பண்ணிட்டு இருக்க, பரம வேதவித்தா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனுடைய காதல இந்த வேத கோஷங்கள்லாம் விழுந்துதான். சுஷ்ராவ ஜபதாம் தத்ர மந்திரான் ரக்ஷோ கிரகேஷு வை ஸ்வாத்யாய நிரதாஞ்சாபி யாஹாதுதானந்ததர்ஷசஹ. யாராருக்கு எந்தெந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுதான் முதல்ல கண்ணுக்கு முன்னாடி தென்படும், அதுதான் காதில் வந்து விழும். ரொம்ப வருஷம் முன்னாடி எர்ணாகுளத்தில் உபன்யாசம் பண்ணியிருந்தேன். அந்த தர்பார் ஹால் கிரவுண்ட்னு ரிஷிநாக குலம்னு பேர் இருக்கு பிராச்சீனத்தில், எர்ணாகுளம்னு அப்புறமா வந்துட்டு எர்ணாகுளத்தை பண்ணு சிவங்கோவில் இருக்கு. சிவங்கோவிலுக்கு பக்கத்தில் தொட்டாப்பில் பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்கு, அங்கே ரொம்ப வருஷம் பண்ணியிருக்கேன். தியான ஸ்லோகம் முடிஞ்சு கண்ணை திறந்து பார்த்தேன், எடுத்தாப்புல மெட்ராஸ்லேருந்து ஒரு பையன் உட்காந்துட்டு இருக்காங்க. உபன்யாசம் முடிஞ்ச அப்புறம் கேட்டேன், எங்கடாப்பா திடீர்னு இங்கே வந்தேன் அப்படின்னு கேட்டேன். நான் ஆஃபீஸ் ஒர்க்காக வந்தேன், எடுத்தாப்புல ஒரு லாட்ஜில் ரூம் போட்டுருக்கேன் மாமா,
சாயங்காலம் உங்கள் குரல் கேட்டுது வந்துட்டேங்க அப்படின்னா, தியான ஸ்லோகம் குரல் கேட்டுது வந்துட்டேன் அப்படின்னா, எத்தனையோ பேர் இருக்கா, ஆயிரக்கணக்கான இருக்கா, யாரும் வரல. அவனுக்கு இந்த பகவத்குணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், பகவத்குண சிரவணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால அவன் காதில் மாத்திரம் இதை கேட்ட உடனே வரணும்னு இழுத்திருக்கு. யார் யாருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தானே இழுக்கும். இவர் சிறந்த வேதவித்தா இருக்கிறதுனால வேத கோஷங்கள்லாம் காதில் விழுறது. லங்கையில் போகிற போது கூட சந்திரன் உதயமாறாராம். இந்த சந்திரோதயத்தை ஒரு சர்க்கம் முழுக்க, அஞ்சாறு சர்க்கம் முழுக்க சந்திரோதயத்தை வர்ணிச்சார் வால்மீகி. யாபாதி லக்ஷ்மீஹி புவி மந்தரஸ்தா ததா பிரதோஷேஷு ச சாகரஸ்தா ததைவ தோயேஷு ச புஷ்கரஸ்தா ரராஜசா சாரு நிஷாகரஸ்தா. எந்த மகாலட்சுமியானவள் தாமர மேலே இருந்து காட்சி அளிப்பளோ, இப்ப சமுத்திரத்துடைய அந்த பொங்கி வரக்கூடிய தன்மையில மகாலட்சுமி காட்சி அளித்தாளாம். ரராஜசா சாரு நிஷாகரஸ்தா. இப்ப ராத்திரி வேளையில சந்திர மண்டலத்துக்கு நடுவில் இருந்துட்டு அவ காட்சி அளிக்கிற சந்திர மண்டல மத்தியகான அம்பாளுக்கு ஒரு நாம. மனு வித்யா சந்திர வித்யா சந்திர மண்டல மத்தியகா சாரு ரூபா சாரு ஆசா சாரு சந்திர கலாதரா சராச்சர ஜெகநாதா சக்கரராஜ நிகேதனா பார்வதி பத்மநயனா பத்மராஜ சமப்பிரபா. ஒவ்வொரு நாமமும் ஒரு ரத்னம். லலிதாசஸ் நாமங்கிறது அது ஒரு பெரிய சமுத்திரம், அத்வைத சமுத்திரம் அது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு, ஒரு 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 ஸ்லோகமாவது சொல்லணும்னு தோணித்து அதுலேருந்து ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன். சந்திர மண்டலத்தில் நடுவில் அம்பாள் இருக்கிறதுனால்தான் பௌர்ணமியில் அன்னைக்கு பௌர்ணமி பூஜை முடிஞ்சப்பறம் அம்பாளம் சந்திர மண்டலத்துக்கு நடுவில் தியானம் பண்ணி சஹஸ்நாமத்தை பாராயணம் பண்ணுறது வழக்கம். இன்னைக்கும் நம்ம காஞ்சி மடத்து சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பூஜை, பௌர்ணமி பூஜை முடியறதே 11-11 ஆகும். பெரியவா பௌர்ணமி பூஜை பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய பெரியவா பால பெரியவா பௌர்ணமி பூஜை பண்ணி நிறைய சந்தர்ப்பங்களில் தரிசனம் பண்ணிருக்கேன். 8:30 ஆரம்பித்தா 11:30-11:30 தான் முடியும் பௌர்ணமி பூஜை. அதுக்கப்புறம் வந்து சந்திரனை பார்த்து உட்கார்ந்துட்டு சஹஸ்நாம மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணிட்டு இருப்பா. ரெண்டு விஷயங்கள் அதில் ரொம்ப கவனிக்கணும். அப்போ அந்த நிஷ்டையாக பண்ணக்கூடிய ஜெபம்னு ஒன்றும் எந்த விதமான ஒரு ஃபார்மாலிட்டியும் பார்க்காம ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது. அது வந்து இந்த காஞ்சி மடத்துக்கே ஏற்பட்ட ஒரு பரம்பராகதமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. தொரப்பாக்கத்தில் கேம்ப் பண்ணிருந்த போது பௌர்ணமி இன்னைக்கு போயிருந்தேன். அங்கே சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு பாலபெரிவா பூஜை முடிச்சுட்டு நிறைய ஒரு 100-200 பேர் ஜனங்கள் காத்துருக்கா அந்த நேரத்துக்கு. ஒரு ஆசனம் கூட இல்லை, யாரோ ஒரு மடத்தில் இருக்கிறவா ஒரு சாதாரணமாக ஒரு ஷீட் மாதிரி ஒரு ஆசனத்தை போட்டால் அதில் உட்காந்து அவள் மாட்டில் நிறைய புஷ்பத்தை கொடுத்து வச்சிருந்தா பாராயணமாக மாத்திரம் பண்ணாமல் மறுபடியும் ஒரு அர்ச்சனை ஒவ்வொரு நாமாவுக்கும் அது நின்று நிதானமாக அவள் எடுத்துக்கிற டயத்துலேருந்து அவள் அனுபவிச்சு ஒவ்வொரு நாமாவையும் அனுபவிச்சு அர்ச்சனை பண்ணுறான்னு தெரிஞ்சுது. அத்தனை புஷ்பத்தையும் அங்கே இருக்கக்கூடிய சுவாசனைகளுக்கு அப்புறம் பிரசாதமாக கொடுத்து சொல்லிவிட்டு போயிட்டா ராத்திரி 12 மணிக்கு மேலே. அந்த மாதிரி சந்திரன் மத்தியத்தில் போய் அம்பாளை தியானம் பண்ண சொல்லிருக்கு. இது விதி. அம்பாள் சந்திரமண்டல மத்தியத்தில் இருந்து பிரகாசிக்கிறாராஜசா சாரு நிஷாகரஸ்த லோகஸ்ய பாபானி விநாசயந்தம் மகோததிம் சாபி சமேதயந்தம் பூதானி சர்வாணி விராஜயந்தம் ததர்ஷ சீதாம்சும் இவாபியாந்தம். ஜனங்களுடைய பாபத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய சந்திரனை பார்த்தார் ஆஞ்சநேய சுவாமி. பாபத்தை சந்திரன் தரிசனம் பண்ணாலே பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால்தான் சந்திர தரிசனம் 3 நிக்கி சந்திர தரிசனம்னு போட்டிருப்பா பஞ்சாங்கத்தில். இந்த 3 லேசில் தெரியாது, 4 கூடாது, உள்ள ஆற்றுக்குள்ள வந்து தரிசனம் கொடுத்துட்டு போயிடுவார். 3 லேசில் கண்ணுக்கு தெரியாது, சந்திர தரிசனம்னு போட்டிருப்பா இன்னைக்கு. அது சந்திர தரிசனம்னு சொன்னாக்க ராத்திரியில் பார்க்கறது ஒன்று உண்டு. 4 பௌர்ணமி இன்னைக்கு ஆகாமாவைன்னு போட்டிருப்பா. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பஞ்சாங்கத்தில் இப்படி ஒன்று இருக்குன்னே ரொம்ப பேருக்கு தெரியாது, அது இருக்கட்டும். பஞ்சாங்கத்தை தினம் பார்க்கறதுன்னு வச்சுருந்தாதான் இதெல்லாம் தெரியும். ஆகாமாவினா ஆஷாடம் கார்த்திகம் மாகம் வைசாகம் இந்த 4 பௌர்ணமி அன்னைக்கு
சந்திரன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி காற்றால வெடிகாற்றால நாலு மணிக்கு சந்திரனை பார்த்துட்டு ஸ்நானம் பண்ணணும்னு அர்த்தம் ஆகாமாவைன்னு சொன்னாக்க. நாலு மணி நாலரை மணிக்குள்ளாம் சந்திர அஸ்தமனம் ஆயிடும். சந்திரனை பார்த்துட்டு அப்போ சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு அர்த்தம். நாலு மணிக்குள்ள இருந்தால் தான் சந்திரனை பார்க்க முடியும். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தாண்டி போனால் கூட சந்திரன் தெரிய மாட்டார், நட்சத்திரமும் தெரியாமல் போயிடும். அப்புறம் இன்னொரு அரை மணி நேரம் தாண்டினாக்க உதயமே ஆகிடும், சூரியோதயமே ஆகிடும். இந்த சந்திரனை பார்த்தாலே பாபங்கள்லாம் நிவிருத்தியாது. லோகஸ்ய பாப நிவினாசயந்தம். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்க, பாபம் செய்யணும்னு நினைக்கிறதே மனசு தான். மனசு தான் இந்த எண்ணம் நல்லது கெட்டது ரெண்டும் ஏற்படுறது. பரமாத்மா விராட் சுரூபியா இருக்கிற போது அந்த பிரபுவுடைய மனசுலேருந்து ஏற்பட்டு வந்தான் சந்திரன். சந்திரமா மனசோ ஜாதா சக்ஷோ சூரியோ அஜாயதா அப்படின்னு இருக்கணும். சந்திரன் தான் மனசுலேருந்து ஏற்பட்டான். அதனால சந்திரனை பார்த்தா நம்ம மனசும் சுத்தமாகுங்கிறதுக்காக சந்திர தரிசனம்னு ஒன்று சம்பிரதாயத்தில் வச்சிருக்கா. ஆயிரம் பேரை வாழ்ந்தவர்களுக்கு சதாபிஷேகம்னு பண்ணி வைக்கிறது. ஆயிரம் பேரை கண்டவர்கள் இல்லை, ஆயிரம் பேரை வாழ்ந்தவர்கள் தான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, மூணு மாத குழந்தையா இருக்கும்போது நாலு மாத குழந்தையா இருக்கும்போது சந்திரனை பார்க்கணும்னு பாட்டிக்கோ அம்மாவுக்கோ யாருக்கோ ஞாபகம் வந்து இந்த குழந்தைய போய் சந்திரனை பாருன்னு காட்டி கொடுக்கணும். மார்கழி மாதத்தில் பனி கொட்டின்னு இருக்கு, சந்திரனை பார்க்கணும்னு தோணுமா? இந்த குழந்தைக்கு ஸ்வெட்டரை போட்டு ஆற்றுல போத்தி கம்படியை போட்டு தூங்க வச்சுருவா. அந்த சமயத்தில் சந்திரனை காட்டணும்னு யாரும் நினைக்க மாட்டா. அதனால எல்லா சந்திரனையும் ஆயிரம் பிறைகளையும் நீ பார்த்துருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆயிரம் பேரை வாழ்ந்திருந்தா போதும், சந்திர சகஸ்ர ஜீவி ஆறு பேருக்கு நான் நமஸ்காரம் பண்றேங்கிறாள் கிருஷ்ண பரமாத்மா. இது பிராச்சீனமான ஸ்லோகம். நித்யாநதாதா தருணாக்னிஹோத்ரி மாசோபவாசி ச பதிவிரதா ச வேதாந்த விச்சந்திர சகஸ்ர ஜீவி ஷட்வந்தனீயா மம ஜீவலோகே. நித்திய அன்னதானம் பண்றவா. நித்யாநதாதான்னு சொன்னா என்னைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுத்ததோ அன்னைக்கெல்லாம் அன்னதானம்னு அர்த்தம். ஏகாசனிக்கு அன்னதானம் பண்ணுறவர்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு இந்த யுகத்தில். எனக்கு ஒரு ஒரு பேம்ஃப்லெட் சொலிசிட்டிங் சம் டொனேஷன் ஏதோ ஏதோ ஒரு இடத்துலேருந்து வந்தது. நல்ல காரியமாக இருந்தால் கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒரு செக் போட்டு அனுப்பிச்சிருக்கலாம். இப்போ வந்து ஏகாசனிக்கு அன்னதானம் பண்ண போகிறோம் ஒரு க்ஷேத்திரத்தில்னு சொல்லி அனுப்பிச்சா. எல்லாருக்கும் அனுப்புற மாதிரி அனுப்பிச்சிருக்கா. ஏதோ புராணங்கள்லேருந்து அன்னதானத்துடைய பெருமையை பற்றி ரெண்டு ஸ்லோகத்தை கோட் பண்ணி ஏதோ அனுப்பிச்சிருக்கா. அன்னதானத்துடைய பெருமை புராணம் சொன்ன வாஸ்தவம் தான். ஏகாதசனிக்கு அன்னதானம் பண்ணிருக்குன்னு எந்த புராணமும் சொன்னதா இல்லையே, அதை சரியாக இன்டர்பிரட் பண்ணலை. அதனால நித்யாநதாதான்னு சொன்னால் ஏகாசி மாதிரி உபவாசத்துக்குன்னு ஏற்பட்ட தினங்களை தவிர மீதி தினங்கள்ல அன்னதானம் பண்ணக்கூடியவர்னு அர்த்தம். தருணாக்னிஹோத்ரி, சின்ன வயசுலேயே அக்னிஹோத்திரத்தை ஆதாரம் பண்ணிட்டு அக்னிஹோத்திரத்தை விடாமல் கடைசி மூச்சு பரியந்தம் ஒரு வேளை கூட தவறாமல் செய்யக்கூடியவர் தருணாக்னிஹோத்ரி. மாசோபவாசி, மாசோபவாசினா ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். சாந்திராயன விரதத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவர்னு எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பிராயஷ்சித்த கர்மாவா சொல்லியிருக்கா. பிராயஷ்சித்தமா இல்லாமல் தபஸா ஒருத்தர் பண்ணார்னாக்க, சாந்திராயணங்கிறது ரெண்டு விதம். கட்டெரும்பு சாந்திராயணம்னு ஒன்றும் கோதும்ப சாந்திராயணம்னு ஒன்றும். அது என்ன கட்டெரும்பு சாந்திராயணம் கோதும்ப சாந்திராயணம்? இந்த பெரியவா சொல்லியிருக்க தெய்வத்தின் குரலில் இருக்கு பாருங்க. கட்டெரும்புன்னு அதுக்கு ஏன் பேருனா, ரெண்டு நுனியிலையும் கட்டையாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் மெரிஷாக இருக்கும். அந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு 15 கவளம் அன்னம், வேற ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். அதுக்கு உப்பு பொடி காரம் ரசம்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்தாப்பில் வரக்கூடிய பிரதம எண்ணிக்கு 14, த்விதி எண்ணிக்கு 13, த்ரிதி எண்ணிக்கு 12, இப்படி குறைஞ்சுட்டே வரணும். அப்புறம் அமாவாசை முடிஞ்சு அடுத்த பட்சத்தில் ஏறிண்டே போகும் 15. ஏகாசினிக்கு ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு மாதம் இருந்தால் அது கட்டெரும்பு ரெண்டு பக்கத்துலேயும் கொஞ்சம் அதிகமாக இருந்து நடுவில் குறைஞ்சுட்டே வந்து அப்புறம் விருத்தியாக இருந்தோம்னு கட்டெரும்பு சாந்திராயணம்னு வேறு. கோதுமை பார்த்தேன்னா இட் டேப்பர்ஸ் ஆஃப் அட் போத் ஹெண்ட்ஸ், நடுவு தரியா இருக்கு. கோதுமை ஒரு தானியமானது. அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு ஒன்று சாப்பிடாவது, மறுநாள் பிரதமையில ஒரே ஒரு கவளம், த்விதியில ரெண்டு கவளம், திருத்தியில மூணு கவளம்னு வந்து, பௌர்ணமியில 15 கவளம் வந்து, மறுபடியும் பிரதமையில வரும்பொழுது 14 கவளம் 13 கவளம்னு இறங்கினு வந்துட்டா அது கோதுமை சாந்திராயணம்னு பேர். இது மாதிரி சாந்திராயண விரதத்தை ஒரு ஒரு மாசம் ஆயிடுவோம். ஒரு பௌர்ணமியிலேருந்து ஒரு பௌர்ணமி, ஒரு அமாவாசையிலேருந்து வரணும், அமாவாசைனா ஒரு மாசம் ஆயிடும்.
மாசோபவாசி அப்படின்னு பேர். இன்னொரு விதமாக அர்த்தம் பண்ணா, ஒரு மாசத்துல என்னெல்லாம் விரதங்களை சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கோ அந்த விரதங்கள் அவ்வளவையும் அனுஷ்டானம் பண்ணுறது. என்ன விரதம் சொல்லியிருக்கு நமக்கு தெரியாது, என்னென்ன விரதம் சொல்லியிருக்குன்னே தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக இருக்கக்கூடியது, ரொம்ப முக்கியமாக இருக்கிறது ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம்னா தசமி அன்னைக்கு பகலில் சாப்பிடணும், ராத்திரி ஒன்றும் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி முழுக்க சுத்த உபவாசம் இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு பகல்லையும் படுத்துக்கப்படாது, ராத்திரி முழுக்க கண்முழிச்சு பகவன் நாமாவை சொல்லி ஜாகரணம் பண்ணணும். துவாதசி எவ்வளவு சீக்கிரமாக துவாதசி இருக்கோ, எத்தனை நாள் இருக்கோ அதுக்குள்ள பகவதாராதனம் பண்ணி அதிதிக்கும் சத்காரம் பண்ணி வச்சு தானும் போஜனம் பண்ணி பத்னியும் போஜனம் பண்ணோம். துவாதசி பகல்லையும் படுத்துக்கப்படாது, துவாதசி ராத்திரி தான் தூங்கலாம். துவாதசிலையும் பகல்ல ஒரு வேளாகாரத்தோடு சரி, தசமியில பகல்ல ஒரு வேளாகாரத்தோடு சரி, ஏகாசி அன்னைக்கு சுத்த உபாசனம் இருந்தால் அது ஏகாசி விரதம்னு பேர். இந்த ஏகாசி விரதத்தை தவிர இன்னும் சில விரதங்கள்லாம் நாட் சோ வெல் நோன். ஒரு மாசத்துல ஆறு நாள் அஸ்தமத்துக்கு அப்புறம் சாப்பிடப்படாதுன்னு இருக்கு. அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, பானுவாரே பர்வத்வயேச்சேன்னு வாக்கியம். அதாவது நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஆறு நாள், அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஏழு நாள் வந்துடும் மாசத்துல. ஏன்னா அமாவாசை ஒண்ணு இருக்கு, பௌர்ணமி இருந்தோம். அமாவாசை அன்னைக்கு அஸ்தமத்துக்கு அப்புறம் சாப்பிடப்படாதுன்னு சொல்றாளே, ரொம்ப குடும்பங்கள்ல இப்போ எப்படி இருக்குன்னாக்க, அப்பா இருந்துட்டாருன்னா ராத்திரி கம்பல்சரியா ஒரு வா பூரிஞ்சாலுமாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவா குழந்தைகளை. பழைய காலத்துல இந்த நியமத்தை அனுஷ்டானம் பண்ணிருக்கோது வழக்கம் எப்படின்னா, கார்த்தால சாப்பாடு ஆயிடுச்சுன்னா அஸ்தமனத்துக்கு பின்னாடி நாலரை மணி அஞ்சு மணி வாக்குல அப்பா இருக்கிற வாளுக்கு ரெண்டாவது ஒரு முறை பூரிஞ்சாம பேசி கையில கொடுத்துருவா. அது அஸ்தமனத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டாவது முறை சாதம் சாப்பிடுறது சாயங்காலம் நாலரை மணி அஞ்சு மணி வாக்குல. அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஜலம் தான் குடிக்கலாம், ஒண்ணும் சாப்பிடக்கூடாது. பெரியவா இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணின்னு வந்தா, யாராவது ராத்திரி பத்து மணிக்கு வந்துருப்பார் ஞாயிற்றுக்கிழமை, மறுநாள் அன்னைக்கு கைங்கறி மன்றவாளை கூப்பிட்டு நேற்றுக்கு ராத்திரி லேட்டாக வந்தாரே, ரொம்ப பசியோடு வந்திருப்பாளேன்னு கேட்பா. இவர் பாவம் ரொம்ப உற்சாகத்தில், அவன் ரொம்ப பசியோடு வந்தான், நான் ஒரு பால் காய்ச்சி குடித்தேன், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாதா பால் கொடுக்கலாமான்னு கேட்பா பெரியவா. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஜலந்தான், ராத்திரி அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அமாவாசை அன்னைக்கும் இப்படி தான், பௌர்ணமி அன்னைக்கும் அப்படி தான். இதை தவிர அஷ்டமி சதுர்தசியில சில நியமங்கள் உண்டு. இந்த ரெண்டும் பகல்ல ஒரு வேளை சாப்பிட்டு விட்டு ராத்திரி உபவாசம் இருக்கிறதுங்கிறது விகிருதி. பிரகிருதி எப்படின்னா பகல்ல பலகாரம் பண்ணிவிட்டு ராத்திரி சாப்பிட்றது அஷ்டமியிலையும் சதுர்தசியிலையும் அப்படி ஒரு விதி உண்டு. இதை தவிர பிரதோஷம், பிரதோஷத்தன்னைக்கு திரையோதசியில பகல்ல சாப்பிடப்படாதுங்கிறது தான் விதி. அதனால்தான் தனி பிரதோஷமாக வந்து கொடுத்தனாக்க, துவாதசி இல்லாமல் திரையோதசி மாத்திரம் முழுக்க வந்து சாயங்காலம் பிரதோஷம் வந்து கொடுத்துனா அன்னைக்கு காற்றாலேருந்து ஒன்றும் சாப்பிடப்படாது. ராத்திரி பிரதோஷ பூஜை முடிஞ்சப்புறம்தான் இருட்டினப்புறம்தான் போஜனம் பண்ணிக்கணும். மொத்தத்தில் திரையோதசி பகலில் சாப்பிடப்படாதுங்கிறது தான் விதி. இதை தவிர சிரவண உபவாசம் வரும், கிருத்திக உபவாசம் வரும், இன்னைக்கு சுக்ல சஷ்டி இன்னைக்கு சுக்ல சஷ்டி உபவாசம் வரும், கிருஷ்ணபக்ஷத்தில் சங்கடகர சதுர்த்தி விரதம் வரும். ராத்திரி சந்திர தரிசனத்துக்கு அப்புறம்தான் போஜனம் சங்கடகர சதுர்த்தியில். சுக்லபக்ஷத்தில் ஒரு சதுர்த்தி விரதம் பிள்ளையா இருக்குன்னு வரும். இது மாதிரி என்னெல்லாம் விரதங்கள்லாம் இருக்கோ ஒரு மாசத்துல. இதை தவிர கிருத்திகா சோமவாரம் இதை தாண்டி போயிடுத்து, கார்த்திகை மாசம் நினைக்கப்படாது. அதாவது ஐப்பசி அமாவாசையிலேருந்து கார்த்திகை அமாவாசைக்குள்ள நடுவில் இருக்கக்கூடிய திங்கக்கிழமையெல்லாம் கார்த்திகை சோமவாரம்னு பகல்ல உபவாசம் இருந்து ராத்திரி ஒரு வேளைதான் போஜனம் பண்ணலாம். சுவாமிக்கு அர்க்யப்பிரதானம் பண்ணோம், பரமேஸ்வரனுக்கு நாலு ஸ்லோகங்கள், பார்வதிக்கு ஒரு ஸ்லோகம், சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு ஸ்லோகம், நந்திகேஸ்வருக்கு ஒரு ஸ்லோகம், மொத்தம் ஏழு ஸ்லோகங்களால் ஒவ்வொன்றும் மூணு மூணு முறை கோக்ஷீரத்தால் அர்க்யப்பிரதானம் பண்ணும் அந்த பூஜையுடைய பூர்த்தியில். இது மாதிரி சிராவண சோமவாரம் உண்டு, கிருத்திகா சோமவாரம் உண்டு. அது என்ன ஆகும், ஞாயிற்றுக்கிழமை காத்தால் சாப்பிட்டா திங்கக்கிழமை ராத்திரி தான் சாப்பிட முடியும், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அஸ்தமனம் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் திங்கக்கிழமை முழுக்க இந்த சோமவாரம் வந்து கொடுத்தனாக்கே ராத்திரி தான் சாப்பிடணும், இந்த மாதிரிதான் வந்துடும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை ஏகாசி வந்து கொடுத்தனாக்கே அன்னைக்கு உபவாசம் வருது. புதன்கிழமை அன்னைக்கு துவாதசி ரொம்ப சொல்பமாக இருந்துச்சுன்னா சில சமயத்தில் என்ன ஆகிடும், துவாதசிக்குள்ளே பாரணம் பண்ண முடியாது. அம்பரீஷன் மாதிரி ஏதாவது பூஜா தீர்த்தம் தான் குடிக்க முடியாது இருக்கும், பிரதோஷம் முடிஞ்சப்பறம் தான் ராத்திரி ஒரு வழியாக ஆகாரம் பண்ண முடியாது இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நியமங்கள் எல்லாத்தையும் சாஸ்திரத்தில் விகிதமாக இருக்கக்கூடிய விரதங்கள் எல்லாத்தையும் அனுஷ்டானம் பண்ணி ஒத்தன் ஒரு மாதம் இருந்துட்டான்னா மாசோபவாசி சபதி விரதாச்ச, அவளுக்கு மாசோபவாசின்னு பேர்.
பதிவிரதா ஸ்திரி. வேதாந்த தத்துவத்தை அனுபவத்தில் உணர்ந்தவன் வேதாந்த வித்து. இது எல்லாத்துலேயும் சிரமம் இருக்கு. சின்ன வயசுல அக்னிஹோத்திரம் பண்ணுறதோ, நித்தியம் அன்னதானம் பண்ணுறதோ, மாசோபாசம் இருக்கிறதோ ரொம்ப சிரமம்லாம் இருக்கு. இந்த சந்திர சகஸ்த ஜீவியில சிரமம் நமக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் யமதர்மராஜா அது மட்டும் வராமல், கிட்டக்க வராமல் இருந்துட்டார்னா போகிறோம். ஆயிரம் பேரை வாழ்ந்தவனுக்கு நானே நமஸ்காரம் பண்றேங்கிறாள் சுவாமி. இந்த சந்திரனை ஆயிரம் சந்திரன் வாழ்ந்தவனுக்கு இவ்வளவு பெருமைனா, அந்த சந்திரனுக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும். அதனால தான் லோகஸ்ய பாபானி விநாசயந்தம் மகோததிம் சாபி சமேதயந்தம். பெரிய சமுத்திரங்கள்ல இன்னைக்கும் ஹை டைட்னு சொல்றோம். சந்திரனோட சம்பந்தப்பட்டிருக்கு அந்த டைடல் வேவ்ஸ் எல்லாம் சந்திரனோட சம்பந்தப்பட்டிருக்கு. மகோததிம் சாபி சமேதயந்தம் பூதானி சர்வாணி விராஜயந்தம் ததர்ஷசீதாம் சுமதாபியாந்தம். சர்வஜீவராசிகளையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய அந்த சந்திரனை பார்த்தாராம் ஆஞ்சநேய சுவாமி. அதை பார்க்கறது எப்படி இருக்கு, சீதாதேவி தான் அவதான் ஜெகன் மாதா, சந்திரமண்டலத்தில் இருந்து பிரகாசிக்கக்கூடியவள். ரொம்ப நாழி தேடி பல மணி நேரங்கள் தேடினப்புறம்தான் சீதை அசோகவனத்தை பார்க்க போற. அத்தனை நாழி நீ பொறுமையோடு இருக்கலாம் ஆஞ்சநேயா என்னை பார்க்கறதுக்கு, ஆனால் உன்னை பார்க்கறதுக்கு அத்தனை நாழி காத்துன்னு இருக்கிறதுக்கு எனக்கு பொறுமை இல்லைன்னு சொல்கிற மாதிரி சந்திரமண்டல மத்தியத்திலிருந்து ஆஞ்சநேயனை ஜெகன் மாதா கட்டாட்சிக்கிற மாதிரி இருந்துதான். போப்ளூஜமானம் சரசீபகம்சம். ஒரு நீர் தேக்கத்தில் நீ ஜலம் தூரத்துலேருந்து பார்த்தா நீளமாக இருக்கு, கிட்டக்கு போய் பார்த்தேன்னா கலர்லெஸ். அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூட தான் சார் ராமன் எஃபெக்ட்டுங்கிறது அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இந்த தூரத்துலேருந்து இருக்கக்கூடிய நீளமாக தெரியக்கூடிய ஜலாசயத்தில் வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு ஹம்சம் போய் ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக கிளைடு பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி போப்ளூயமானம் சரசீபகம்சம். அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய சந்திரன் நீளமாக இருக்கக்கூடிய ஆகாசத்தில் உதிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஹம்சமானது நீர் தேக்கத்தில் வந்து அப்படி மேலே பறந்து போகிற மாதிரி இருந்துதான். இந்த சந்திரன் வழிகாட்டுற மாதிரி ஆஞ்சநேயருக்கு தேடுறதுக்கு பிரகாசம் காட்டுற மாதிரி வழிகாட்டுற மாதிரி இருக்கு. இந்த சந்திரோதயத்தை பார்த்து சந்தோஷப்பட்டார் ஆஞ்சநேய சுவாமின்னு சொல்லி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு சீதா தரிசனம் பரியந்தம் சுவாமி கொடுத்து சேர்க்கணும். எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரம க்ஷேமத்தில் க்ஷேமத்தடைகிறது. நாளைக்கும் பகவானுடைய திவ்ய நட்சத்திரம் நாளைக்கு சிரவணம். நாளைக்கு பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய திருவோணம் நாளைக்கு காலத்தால் உபன்யாச காலத்தில் நட்சத்திரம் மாறி விடுறது. நாளைக்கு மத்தியானம் மட்டும் சிரவணம் இருக்குது. எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. சிரவணத்தோடு சனிக்கிழமை ரெண்டும் சேர்ந்துருக்கு ரொம்ப விசேஷம். நாளைக்கு திருவோணமும் இந்த திருமலையில் வாசம் பண்ணக்கூடிய சீனிவாச பெருமாளுக்குன்னு ஏற்பட்ட தினமாக இருக்குது. ரெண்டும் சேர்ந்துருக்கிறது ரொம்ப விசேஷம். நாளைக்கு எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. ஐகி நிநந்தி நிநந்திதமேதி நிவிஸ்வ வினோதி நிநந்தி நுதே கிரிவரவிந்த சிரோதி நிவ சினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணு நுதே பகவதி ஹே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் ோபாசகரமருச்சிசயோகயவேகரமேகம் வாத்தபுரநாமிமாத்தனுஹதப்ஜே நித்தியன்னதத்ரேச்சமகீசுரேப்யம் திவிஸ்தை நிஷி பூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததா உத்தவேன சம்பூஜிதாயஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. மங்களம் யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாஜ வாசுதேவாஜ மங்களம். மங்களம் கோசலேந்திராஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதகாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம.
ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே, ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ ஸமஸ்தாஃ சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்த்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் ஸகலம் பரஸ்மை நாராயணாய இதி ஸமர்ப்பயாமி. ஸ்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ ஸமர்ப்பயே தேன ஸ்வதங்கிரிகமதே ரதிம் மே யச்ச சாஸ்வதி. யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் ஜுகத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராச்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஞேஷாச்சுத கோவிந்த மாதவானந்தகேசவா கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரஜே நம. குருவாயூரப்பாசிரமம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே. துவாம் நமாமி கமாட்சி.